Hare Krishna. Okay. இப்போ இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? தேர்ட் சாப்டர். அண்ட் அது வந்து கர்மா யோகா பத்தி. கர்ம யோகானாக்கா ஆக்ஷன். என்ன ஆக்ஷன்? பலவித ஆக்ஷன் நம்ம பண்றோம் இல்லையா? ஆக்ஷன்ல இருக்க முடியாது. we need to do action. ஆக்ஷன் இல்லாம நம்மளால இருக்க முடியாது. சோ அந்த ஆக்ஷனை பத்தி தான் நம்ம பேசுறோம். யோகா ஆஃப் ஆக்ஷன், செயல் யோகா. ஒர்க் இன், அப்புறம் இதுல என்ன இருக்கு? ஒர்க் இன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். கிருஷ்ண உணர்வுல நம்ம எப்படி வேலை செய்யணும் அதை பத்தி. Again, this is based on the teaching of யாரு? ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா எழுதின அந்த டீச்சிங்ல தான் நம்ம படிக்கிறோம். அவருக்கு என்ன, அவரோட குரு சொல்லி கொடுத்தது அவர் படிச்சு அவர் அந்த புக் எல்லாம் எழுதிட்டார். அது போல பரம்பரை பரம்பரையா இந்த இது வருது சொல்லி கொடுத்தார். பகவத்கீதால நம்ம அப்படிதான் படிக்கிறோம். ஸோ இது வந்து பரம்பரா சிஸ்டம்ல உள்ளது படிக்கிறோம். ஓகே, இப்போ சம்மரி 1 and 2 சம்மரி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சாப்டர் 1 என்ன பார்த்தோம்? அப்சர்விங் த அரபிக்ஸ். அதான் ஃபர்ஸ்ட் பார்த்தோம். யாரெல்லாம் மிஸ் பண்ணினோம், மறந்து போனவள் கூட இது திரும்பி திரும்பி நினைவுபடுத்திக்கலாம். என்னன்னாக்கா ஃபர்ஸ்ட் இதுதான் இவர் கேட்கிற ஃபர்ஸ்ட் ஸ்லோகால இவர் திருதராஷ்டிரர் கேட்கிற, சஞ்சயா என்ன நடக்கிறது அங்க யுத்த காலத்துல என்ன நடக்கிறது அந்த ஒரு கொஸ்டின் கேட்கிறார். அப்புறம் பாக்கி எல்லாம் பேசுறது எல்லாம் தான் அது இதுல இருக்கு. அப்ப அதுல என்ன சொல்றாரு அர்ஜுனா, எனக்கு வந்து சண்டை போடுறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் எனக்கு போய் பார்க்கணும், 2 அணியில யாரெல்லாம் நிக்கிறா, எதிர் புதிரமா யாரெல்லாம் நிக்கிறா எனக்கு பார்க்கணும். கிருஷ்ணா என்ன பண்ற, அவ தாத்தா அவரோட குரு எல்லாம் இருக்கிற அந்த இடமா பார்த்து கொண்டு போய் நிறுத்திடுறாரு. ஏன்னா அவருக்கு தெரியும் இவன் என்னதான் பெரிய இதை வில்லு அம்பு விடுற அந்த மாதிரி இருந்தாலும் மனசார அவன் கொஞ்சம் ஒரு கோழையா தான் இருக்கான். அப்ப அவனை திடப்படுத்துறதுக்கு வேணும்னே அங்க கொண்டு போய் நிறுத்துறாரு. அங்க பார்த்தோம்னா அவருக்கு வந்து என்ன எடுத்து அர்ஜுனாஸ் ரீசன் ஃபார் நாட் ஃபைட் விஷிங் டு ஃபைட், அவருக்கு சண்டே போட வேண்டாங்கிற எண்ணம் வந்துருக்கு. ஏன்? பிகாஸ் ஆஃப் கம்பேஷன். கம்பேஷன் வந்து ஐயோ பாவம் அவங்கள இருந்து போன என்ன வந்து ரொம்ப அந்த அனுதாபப்படுறது இல்லையா, அதான் கம்பேஷன். அப்புறம் என்ஜாய்மெண்டே இல்ல, ஒருத்தர் இறந்து போச்சுன்னா நம்ம என்ன கொண்டாட முடியுமா, அதெல்லாம் இவ்வளவு துக்கமான செயல் அப்படின்னு. அப்புறம் செயின்ட்லினஸ் அண்ட் ஃபியர் ஆஃப் சின்ஃபுல் ரியாக்ஷன். ரொம்ப அவர் தன்னை வந்து செயின்ட், நான் வந்து இந்த மாதிரி கொலையெல்லாம் நான் பண்ண மாட்டேன், அதெல்லாம் எவ்வளவு பாவ செயல் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்புறம் டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் ஃபேமிலி. யாரெல்லாம் இறந்து போறாங்களோ அவங்க ஃபேமிலியில எவ்வளவு இது கஷ்டமாயிடும், பெரியவங்க போயிடுவாங்க, அப்புறம் அங்க உள்ள விதவை ஆயிடுவாங்க, அங்க உள்ள பொம்மநாட்டி எல்லாம் விதவை ஆயிடுவா, பசங்களுக்கு அப்பா இல்லாம ஆயிடுவா. அதனால வேறொரு கல்யாணம் பண்ணிக்கிறாங்களோ இல்ல சும்மா யாராவது பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்க போய் இருக்க வேண்டியிருக்கும், அதுல வேற குழந்தைகள் எல்லாம் பிறக்கும். ரொம்ப வந்து வர்ணசங்கரா அந்த மாதிரி ஒரு வேர்டு கொடுத்துட்டா, அந்த மாதிரி வர்ணசங்கரா வரும். வர்ணசங்கரானாக்கா ஒரு ஃபேமிலி ஒரு செட்டப்பே இருக்காது, எல்லாம் தாறுமாறா இந்த மாதிரி சொசைட்டில ஆயிடும் அப்படின்னு அர்ஜுனன் சொல்றாரு. ரொம்ப வாஸ்தவமான இதெல்லாம் தான் சொல்றாரு. ஆனா அது கிருஷ்ணா வந்து அதுக்கு பதில் சொல்றாரு. சாப்டர் 2ல 11th verseல இருந்து அவர் ஆன்சர் கொடுக்குறார். அப்படியெல்லாம் இல்ல, நீ அந்த மாதிரி நினைக்காதே, ஆளு முன்னாடி இருக்கிறவர் இறந்து போனாலும் அந்த பாடி தான் இருக்கிறது, சோல் அதுலதான் அந்த செகண்ட் சாப்டர்ல தான் அவர் வந்து டீட்டெயிலா சொல்றாரு. சோல்னா என்னது, பாடினா என்னது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த 2.6 இன்னும் இருக்கு. அவர் 2.11 அப்புறம் தான் அவர் வாயை திறக்கிறார் கிருஷ்ணர். இப்ப 2.6 என்னது, இன்டிசிசிவ், ஒரு தீர்மானம் இல்லாத நிலைமையில தான் இருக்கார் அர்ஜுனன். அப்போ என்ன சொல்ற, என்னால முடியல, என்னால ஒண்ணுமே தாக்கு பிடிக்க முடியாது, ரொம்ப நான் குழம்பி போயிருக்கேன், கிருஷ்ணா நீ எனக்கு என்ன செய்யணும்னு சொல்லிட்டு நீ சொல்லு, அது போல நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரண்டர் அடைஞ்சிட்டார். அப்புறம் அர்ஜுனா சரண்டர்ஸ் டு லார்ட் கிருஷ்ணா. இது சாப்டர் 2ல நம்ம பார்த்தோம். அப்புறம் என்னென்ன ஃபர்தர் என்ன பார்த்தோம், இதேதான் நம்ம லாஸ்ட் டைம் பார்த்ததே தான் திரும்பி இருந்தாலும் கொடுத்துருக்காரு அந்த சார்ட் நம்ம பார்த்துக்கலாம். 1வது ஸ்லோகத்துல இருந்து 10 வரைக்கும் என்னது, அர்ஜுனாஸ் ஃபர்தர் டவுட்ஸ். 10 ஸ்லோகம் 2வது சாப்டர்ல திரும்பி டவுட் கேட்டுட்டே தான் இருக்காரு. அண்ட் சரண்டர் பண்ற டவுட் சொல்லிட்டு அவர் போல, நான் என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போல, அவர் சொல்ல என்னால முடியல, நீ சொல்லு கிருஷ்ணா நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சரண்டர். 11ல இருந்து 11ல இருந்து 30 வரைக்கும் ஞானம், அவருக்கு வந்து நாலேஜ் சொல்றாரு. யாரு? கிருஷ்ணா. என்னது, பாடி தான் இருக்கிறது, சோல் இறக்கிறது இல்லை, சோல்னாக்கா என்னது எல்லாம் டீட்டெயில் நம்ம பார்த்தோம் போன கிளாஸ். அதனால அதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு ஃபைட் திஷ்டா ஏந்திர அர்ஜுனா ஃபைட். இதேதான் அவருக்கு ஒரு ஸ்லோகலையும் அதுதான் சொல்றாரு. there is no death for the soul. என்ன இறக்குறது, அங்க பாடி தான் இருக்கிறது. நீ இறக்கல, நீ அதை வந்து கொல்லலைனாலும் வேற விதத்துல அந்த மனுஷெல்லாம் இறந்துதான் போகிறாங்க. மனுஷனா என்னது, அந்த பாடி, பட் ஆக்சுவல் அந்த சோல் வந்து இறக்குறது இல்லை. அப்புறம் 31ல இருந்து 38 இருந்து கர்ம காண்ட. என்னது, என்ன செயல் பண்ணாம உனக்கு வந்து அதுல ஒரு இது இல்லை, என்ன சொல்லுவா, அதுல பங்கு கிடையாது. எது நடந்தாலும் அது பகவானோட செயல், பகவானுக்கு வேண்டி நீ பண்றேன்னு. So fight for gains come from dutifully fighting and losses come from not fighting. நீ வந்து சண்டை போட்டாதான் உனக்கு வந்து லாபமே தவிர நீ சண்டை போடலனாக்கா நஷ்டம் தான் வரும். அந்த மாதிரி எல்லாம் அவர் எடுத்து சொல்றாரு, ஒரு ஸ்லோகத்தையும் எடுத்து சொல்றாரு. அப்புறம் 39ல இருந்து 53 வரைக்கும் புத்தி யோகா, ஞான யோகா தான் அப்படி சொல்றாரு. நிஷ்காம கர்மா,
உனக்கு வேண்டி நீ பண்றது உனக்கு ஏதாவது லாபமா உனக்கு ஏதாவது நஷ்டமா ஒண்ணும் நீ அதை பத்தி நினைக்காம பகவான் சொல்றாரு அப்படி பண்ணு. அதனால அதை நினைச்சுட்டு நீ ஃபைட் பண்ணு, பட் வித்தவுட் எனி ரியாக்ஷன். அதனால உனக்கு என்ன பாதிக்கும் அதை வந்து நீ திங்கே பண்ண வேண்டாம். அப்புறம் 2.54 54ல இருந்து 72 வரைக்கும் ஸ்தித பிரஜா. மனுஷா வந்து எப்படி என்ன மாதிரி இருப்பா, ஸ்தித பிரஜாங்கிறவா எப்படி இருப்பா, எப்போ பகவானோட தியானத்துல இருப்பா, ஒன்னும் அவளுக்கு அஃபெக்ட் ஆகாது. என்ன நடந்தாலும் இந்த என்ன எரும மாட்டுல மழை பெஞ்சது என்னோ அந்த மாதிரிலாம் நம்ம தமிழ் சொல்லுவேன், அந்த மாதிரி ஒண்ணும் நமக்கு இல்லை. எது நடந்தாலும் அது பகவானோட செயல். அந்த மாதிரி ஸ்தித பிரஜா அந்த மாதிரி இரு. அதனால ஃபைட் பண்ணு. பிகம் ஃபிக்ஸ்ட் இன் கிருஷ்ணா கான்சியஸ். எது நடந்தாலும், நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, அது அவரோட டிசிஷன். அது போல நடக்குதுன்னு சொல்லிட்டு அப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். இந்த இன்னைக்கு என்ன நம்ம பார்க்க போறோம்னாக்கா கர்ம காண்டம். இந்த 3rd சாப்டர் இஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங். 3rd 4th இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். the 3rd chapterல ஃபர்ஸ்ட்ல இருந்து 9th verse வரைக்கும் டீலிங் வித் த கன்ஃபியூஷன். அவர் குழம்பிருக்காரு அர்ஜுனன். அப்ப அதோட எப்படி அதை நிவர்த்தி பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் டீல் பண்றாரு கிருஷ்ணா. ரினன்சியேஷன் ஆர் ஒர்க் இன் நிஷ்காம கர்மா. எல்லாமே வேலை எல்லாமே திறந்து நான் சும்மா அப்படி மெடிடேஷன் மாதிரி இப்படி பண்ணணுமா, இல்ல வேலை எப்படி பண்ணலாம், நிஷ்காம எனக்கு வேண்டி நான் பண்ணல, கிருஷ்ணாக்கு வேண்டி பண்றேன் அந்த மாதிரி பண்ணணுமா, துறவு மனப்பான்மையோட பண்ணணுமா அப்படின்னு. அப்புறம் 10ல இருந்து 16 வரைக்கும் கர்ம காண்டா டு கர்ம யோகா. செயல் பண்ணணும், ஆனா அது எப்படி பகவானுக்கு வேண்டி பண்றோம் அந்த மாதிரி. 17ல இருந்து 35 வரைக்கும் நிஷ்காம கர்மா. அதான் எப்படி பண்ணோம் நிஷ்காம கர்மா. சக்காம கர்மா ஒண்ணு இருக்கு, நிஷ்காம கர்மா. சக்காம கர்மா இஸ் ஒன்லி டூயிங் ஆக்ஷன் ஃபார் ourselves. நமக்கு வேண்டி பண்றது வேலை. எனக்கு நான் இந்த செயல் பண்ணா எனக்கு இது லாபம் கிடைக்கும், இது பண்ணலன்னா எனக்கு மிஸ் நல்லது, பண்ணினா நல்லது, அந்த மாதிரி. நீ அந்த மாதிரி பண்ணாம நிஷ்காம கர்மாவை நீ பண்ணு. ஆக்டிங் டியூட்டிஃபுல்லி வித் டிட்டாச்மெண்ட். அதனால என்ன சைடு எஃபெக்ட் அதெல்லாம் எதிர்பார்க்காம நிஷ்காம கர்மாமா நீ வேலை பண்ணு. டு செட் த கரெக்ட் எக்ஸாம்பிள். கரெக்டா அந்த மாதிரி பண்ணி ஒரு எக்ஸாம்பிள் செட் ரைட் பண்ணிட்டு. அப்புறம் 36ல இருந்து 43 வரைக்கும் பிவேர் ஆஃப் லஸ்ட் அண்ட் ஆங்கர். இது லஸ்ட்னா என்னது, ஆசை, பேராசை, ஒரு காமம். அதுல இருந்து என்ன வரும், குரோதம்னா அது ஆங்கர், கோபம் இதெல்லாம் வரும். அது ஒரு ஸ்லோகா இருக்கு, அது அந்த அதை பத்தி எல்லாம் சொல்லியிருக்கு. காமத்துல இருந்து என்ன வரும், அதுல இருந்து என்ன வரும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கு. So we will do that also. அப்ப இந்த செக்ஷன் வந்து ஃபர்ஸ்ட் இது கொடுத்திருக்கு. 3.1ல இருந்து 9 வரைக்கும் என்ன படிக்க போறோம், டீலிங் வித் த கன்ஃபியூஷன், ரினன்சியேஷன் ஆஃப் ஒர்க் இன் நிஷ்காம கர்மா. என்ன வேலை பண்ணாலும் நம்மளோட இல்ல, பகவானோட, பகவானுக்கு வேண்டி நம்ம பண்றோம், பகவான் சொல்லியிருக்க அந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணினோம்னா நிஷ்காம கர்மா சொல்லுவோம். இங்க என்னது சம்மரி சார்ட்டும் ஃப்ளோ சார்ட்டும் சாப்டர் 3. ஃபர்ஸ்ட் 2 சாப்டர்ல இந்த வேர்ஸ் என்ன கொடுத்திருக்கு, அர்ஜுனாஸ் கன்ஃபியூஷன், ரினன்சியேஷன் ஆர் ஆக்ஷன். நான் வேலை பண்ணணுமா இல்ல வேலை பண்ணாம உட்காரணுமா. என்ன வேலை பண்ணா வந்து ஆக்ஷன், வேலை பண்ணாம நான் உட்கார்ந்து இருக்கணும்னாக்கா அதுவும் நம்ம என்ன பண்றதுக்கு ரெடி. ஆனா வந்து கிருஷ்ணா 3.16ல கிருஷ்ணா என்ன சொல்ற, ரினன்சியேஷன், தட் இஸ் ஞான யோகா. இந்த ரினன்சியேஷன்ல வந்து எப்படி இருக்கணும், ரினன்சியேஷன்னா என்ன சொன்னா ஒரு இதுலயும் பற்றுதல் இல்லாம. சோ எப்படி பற்றுதல் இல்லாம இருக்கிறது, ஒரு குடும்பத்துல நம்ம இருக்கோம்னா எல்லாம் பற்றுதலோட தான் இருக்கும் இல்லையா. நம்ம வந்து ஆல்ரெடி அதெல்லாம் துறவு மேற்கொண்டிருக்கேன் அப்படிங்கிறது நம்ம மலைக்கு மேல எல்லாம் போக முடியாது. we are in the ஃபேமிலியில இருந்துட்டே எப்படி டிட்டாச்சா இருக்குது, எல்லாத்தையும் நல்லா பேசலாம், எல்லாம் பண்ணலாம். நம்ம இப்ப சமைக்கிறோம், சில பேருக்கு பிடிக்கிறது இல்ல, பிடிக்கலைன்னா ஆமா இவ்வளவு நேரம் நான் சமைச்சேன் உனக்கு பிடிக்கல வேறு அப்படின்லாம் நம்ம கோச்சுக்க கூடாது. இல்ல அந்த இதுல இருக்கணும், அதே என்னோட டியூட்டி நான் பண்ணிருக்கேன், உனக்கு பிடிச்சா சாப்பிடு, பிடிக்கலைன்னா விட்டுடு. அந்த மாதிரி எது படிச்சா படி, படிக்கலைன்னா எல்லாமே அந்த மாதிரி விட்டு பிடிச்சு நம்ம அந்த மாதிரி இருக்கிறோம். எல்லாரும் ஆல் த ஃபேமிலி மெம்பர்ஸ், பெரியவாள் இருந்தாலும் அது போல நம்ம நடத்துக்கிறோம். சின்னவாள் இருந்தாலும் எல்லாத்தையும் இந்த ஓவரா அஃபெக்ஷனேட் பண்ணி அட்டாச் பண்ணோம்னாக்கா அது நமக்கு தான் பாதிப்பு. இதுல நம்ம என்ன படிக்கிறோம் அதை பத்தி நான் சொல்றேன். இதெல்லாம் கிருஷ்ணா சொல்லல, கிருஷ்ணா வந்து அர்ஜுனனுக்கு இதுதான் சொல்லி கொடுக்குறாரு என்ன எப்படி இருக்கணும்னு. அதுல நம்ம என்ன டேக்கவே மெசேஜ், ஏன்னா நம்ம போர் புரிய எடுத்துக்கணும் போல, அப்ப நம்ம என்ன அர்ஜுனா மாதிரி அங்கேயே இருப்போம் இல்ல. அதுல இருந்து நம்ம என்ன எடுத்துக்கணும், நம்ம லைஃப்ல எப்படி எடுத்துக்கணும், திஸ் இஸ் லைஃப் மேனுவல், நம்ம லைஃப்ல எப்படி இருக்கணும் அப்படின்னு. சோ அவர் என்ன சொல்றாரு, ரினன்சியேஷன், தட் இஸ் துறவு மாதிரி எப்படி இருக்கிறது, ஞான யோகா இஸ் டிஃபிகல்ட். ஒன்னும் வேலையெல்லாம் பண்ணாம சும்மா உட்காந்துட்டு பகவான் நாமே பண்ணோம்னா, இப்ப உங்களுக்கே அந்த மாதிரி சொன்னேன்னா பிடிக்குமா. இப்ப நான் இவ்வளவு மெசேஜ் அனுப்புறேன், எனக்கு தெரியும் எல்லாருக்கும் கோவம் வரும், மாதாஜிக்கு வேற வேலை இல்லையா, காலையில சீக்கிரம் எந்திரிக்க சொல்றாங்க, அப்புறம் என்னது அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ண சொல்றாங்க, டெய்லி அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணமா, அதுல இருந்து எவ்வளவு மாலை ஜபிச்சீங்க, அந்த காலையில சீக்கிரம் என்னன்றீங்களா, எல்லாம் அது திரும்பி அதே கேட்கறாங்களே, வேற வேலையே இல்லையா, இஸ்கான் இது பண்றதுதான் நமக்கு வேலையா இருந்தா சில பேருக்கு தோணலாம். பட் இது என்னதுன்னா இல்லன்னா இல்லன்னு போட்டு விடலாம், நோ ப்ராப்ளம்.
ஆனா நமக்கே ஒரு உணர்வு வரும், ஒரு நாளைக்கு நமக்கு வரும். எல்லாமே நம்ம தினமுமே நம்ம அந்த காலையில வந்து நான் இது பார்க்கல, மங்கள ஆரத்தி பார்க்கல, ஒரு நாளைக்கு தான் ஏதுன்னு பார்க்கலாமே அப்படின்னு நமக்கே அந்த ஒரு தோணல் வரும். அது அது பண்ணறதுக்கு தான் நான் வந்து இதெல்லாம் சார்ட் எல்லாம் போட்டுருக்கேன். ஓகேயா? சோ அது ஒண்ணு வேலை எல்லாம் பண்ணாம வெறும் இந்த பகவானியோ நினைச்சுட்டு இந்த இது இஸ்கானோட இந்த டெம்பிளோட எல்லாம் பார்த்தா இட் இஸ் போரிங். யூ கேனாட் டூ தட். அப்ப என்ன பண்ணோம்? இப்ப ரினன்சியேஷன் இஸ் டிஃபிகல்ட். சோ பிரிஸ்கிரைப்ட் ஆக்ஷன் என்ன உண்டோ, உங்களுக்கு டியூட்டி உண்டோ அது பண்ணணும். கிளியர்லி இதுல எழுதியிருக்காரு, பகவான் சொல்லியிருக்காரு. சோ பிரிஸ்கிரைப்ட் ஆக்ஷன் வித் டிட்டாச்மெண்ட், தட் இஸ் நிஷ்காம கர்ம யோகா, இஸ் பெட்டர் ஃபார் அர்ஜுனா. அர்ஜுனாக்கு சொல்றாரு. ஆனா இதெல்லாம் நமக்கும் அதுதான். வாட் எவர் இஸ் டெல்லிங் டு அர்ஜுனா, நம்மளும் அதை பாடமா எடுக்கணும். இப்ப நம்ம டியூட்டி ஆஸ் அ ஸ்டூடெண்ட், நம்ம இப்ப ஸ்டூடெண்டா இருக்கோம்னா ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன வேலை? படிக்கணும். அந்த படிப்பை வேலை பண்ணணும். அப்புறம் வேற என்ன அவங்களுக்கு டியூட்டி உண்டோ அதை பண்ணணும். ஒரு ஆஸ் அ பேரண்டா இருந்தோம்னா நமக்கு என்ன டியூட்டி அது பண்ணணும். இல்ல இப்ப நம்ம வந்து பேரம்பேத்தி எல்லாம் எடுத்தாச்சு, தாத்தா பாட்டினா அதுல நமக்கு என்ன பொறுப்பு இருக்கு, அந்த பொறுப்பை பண்ணிட்டு அவ்வளவுதான். என்னோட பொறுப்பு இது பண்ணியாச்சு. அதனால என்ன வந்தது? அதனால அவங்க மரியாதை கொடுத்தாங்களா, நான் சொன்னதை அவங்க கேட்கலி, இதெல்லாம் நம்ம கண்டுக்கவே கூடாது. சொல்றதே என்னோட டியூட்டி சொல்லியாச்சு. கேட்டா நல்லது, கேட்கலையா சரி அனுபவப்பட்டுட்டு. இப்ப நம்மளே அப்படிதான் வந்திருக்கோம். நம்மளே பிடிவாதம் பிடிச்சு நம்ம வந்து இல்ல பகவான் எல்லாம் சண்டை போடணும்னா நம்ம இந்த பூமிக்கே வந்திருக்கோம். இல்லாட்டா நம்ம அழகா கோலோக பிருந்தாவனத்துல தான் இருந்துட்டு இருக்கோம். அப்ப நம்மளே அந்த மாதிரி தப்பு பண்ணிட்டு வந்து ஒரு ஜென்மமா எடுத்துட்டு இருக்கோம். இன்னும் நமக்கு அந்த மேல போக இடம் இல்லை. ஏன்னா நம்ம பிடிவாதம் பிடிச்சதுனாலதான். ஆனா பகவான் என்ன ஃப்ரீடம் கொடுத்துருக்காரு. சரி போ, அனுபவப்பட்டிக்கோ, அனுபவப்பட்டு அப்புறமா தெரிஞ்சுட்டு வா அப்படின்னு கொடுத்துருக்காரு. நமக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்காரு. சோ அது போல நம்ம வந்து டிட்டாச்சாவும் இருக்கணும். ஆனா நம்ம பசங்க, நம்ம குடும்பத்தார் அப்படின்னு அவளுக்கு அட்வைஸும் பண்ணிட்டு அவளுக்கு வேலை பண்ணிட்டு நம்மளுக்கு டியூட்டி ஒழுங்கா பண்ணணும். இது நம்ம we should take that message. 17ல இருந்து 35 என்ன படிக்கிறோம்? Even if Arjuna is qualified for renunciation, எல்லாம் இது அந்த அந்த அளவுக்கு போயாச்சமா, ரொம்ப முக்தி கிடைக்கிற அந்த அளவு இதுக்கு போயாச்சு. He should still do நிஷ்காம கர்ம யோகா to set the right example. அப்படி இருந்தாலும் நீ வந்து உன்னோட செய்கை என்னெல்லாம் உன்னோட டியூட்டி உண்டு அது பண்ணணும். அது பண்ணிட்டுதான், பிகாஸ் வாட், நாளைக்கு யாராவது சொல்லும் போது அர்ஜுனனே அந்த மாதிரி தான் இருக்கான். அவனுக்கு வந்து ஒண்ணுமே, அவனுக்கு ஒரு இதுல பட்டுதல் இல்லை. குடும்பம் வேண்டாம், எனக்கு கிங்டம் வேண்டாம், எல்லாம் வேண்டாம் வேண்டாம் சொல்றேன். நமக்கு என் மனுஷா இருந்து போயிட்டு எனக்கு என்ன கிடைக்கும், இப்படி எல்லாம் அவன் விரக்தியெல்லாம் பேசுறான். அந்த லெவலுக்கு போயாச்சு. இருந்தாலும் நீ வந்து உன்னோட டியூட்டி என்ன உண்டோ அதை பண்ணிட்டு மனசளவுல நீ அந்த மாதிரி துறவு இதுல இருந்தாலும் பரவாயில்ல. ஆனா உன்னோட டியூட்டி நீ பண்ணணும். அந்த மாதிரி இப்ப யூ செட் அன் எக்ஸாம்பிள். நீ வந்து ஒரு எக்ஸாம்பிளா ஒரு முன்னோடியா இருந்து எல்லாரும் பத்தி அர்ஜுனனே அந்த மாதிரி இருந்தான், அப்ப நம்மளும் அப்படி இருக்கணும். அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் நீ கிரியேட் பண்ண. அப்புறம் கடைசியில 36ல இருந்து 43, லஸ்ட் இஸ் ஃபார்மிடபிள் எனிமி ஆன் த பாத் ஆஃப் யோகா. லஸ்ட்னா என்னது? காமம், குரோதம், இதெல்லாம் நிறைய வரும். இது வந்து காமம், ஒரு ஆசை. காமம்னா வேற எல்லாம் இது இல்லை, ஒரு ஆசை. இதெல்லாம் ஒரு பற்றதை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். சில இதுல எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும், அது எதுவானாலும் இருக்கணும். சோ அது வந்து இட்ஸ் எனிமி இதை பார்த்தோம். அதனால்தான் நம்ம இஸ்கான்ல என்ன சொல்றோம், காஃபி டீ விட்டுடுங்க. ஏன்னா நமக்கு அதுல வெறுப்போம், நமக்கு தெரியாது. காலையில அந்த காஃபி குடிக்கணும்னா ஒரு மாதிரி இருக்கும். ஐயோ மண்டை வெடிக்கிறா போல இருக்கே, அங்க வலிக்கிறா போல இருக்கு, எதையாவது சொல்லுவா. சில பேருக்குலாம் பிராக்டிஸ் உண்டு. அப்போ காலையில சீக்கிரம் எழுந்திருக்க முடியாது. மருந்தெல்லாம் சாப்பிடுறவங்களுக்கு எல்லாம் காலையில சீக்கிரம் எழுந்திருக்க முடியாது. நிறைய there are so many other things. எதுவுமே நம்ம வந்து அதுல கண்ட்ரோல் ஆகக்கூடாது. நம்ம சொல்லி அதை கண்ட்ரோல் பண்ணணும். இல்ல காஃபி குடிச்சாதான் எனக்கு சரியாகும், காஃபி குடிச்சா மோஷன் போகும், சில பேர் காஃபி டீ எல்லாம் குடிச்சா போகும், இல்லாட்டா என்னது அது குடிச்சாதான் தலைவலி விட்டுது, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு. தட் மீன் நம்ம வந்து வேற ஒரு செயல்ல வந்து இது டிபெண்ட் பண்றோம், அது இருக்கக்கூடாது. சோ இந்த ஆசை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கணும். இது வந்து ஜஸ்ட் ஒரு காஃபி டீயோட எக்ஸாம்பிள் தான் கொடுத்திருக்கேன். ஏன்னா வந்து இஸ்கான்ல ஜெஸ்டிக்கு இன்டாக்சிகேஷன் எடுக்கவே கூடாது. காஃபி டீ இஸ் ஆல்சோ இன்டாக்சிகேஷன். ஏன்னா அந்த காஃபி எடுக்கிற ஒரு இது என்னது, ஒரு சடன்லி யூ கெட் எனர்ஜி, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்லாம் வரும். So it's an artificial thing. அதை விட நாம ஜபம் பண்ணலாம். கண்ணை மூடிட்டு 4 டைம் ஜபம் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா அதே தெம்பு வரும், அதை விட ஜாஸ்தி தெம்பு வந்துடும். So lust is a formidable. Okay? It is not advised to do. அது வந்து பெரிய enemy தான். இதுல path of yoga ல அது வந்து enemy. So one should conquer lust by deliberate spiritual intelligence. வேணும்னே இந்த ஸ்பிரிச்சுவலா நம்ம அந்த லைன்ல போய், எஸ் எனக்கு கஷ்டம் இருக்கு, காலையில எழுந்துக்கு கஷ்டம் இருக்கு, சரி என்னால 6 மணி, நான் 6:30 மணிக்கு எழுந்தேன், சரி என்னால 4 மணிக்கெல்லாம் எழுந்த முடியும், 6 மணிக்கு எழுந்து பாக்குறேன்னு சொல்லிட்டு முள்ள 6 மணிக்கு எழுந்து பாக்குறேன், இல்ல 6:15, அப்புறம் 6, முள்ள 5:45, 5:30, அப்படி பழகிடும். உடம்பு பழகிடும். நம்ம கண்ட்ரோல்ல இருக்கணும் நம்ம உடம்பு. ரொம்ப மருந்து சாப்பிடுறவாளுக்கு, ரொம்ப வயசானவாளுக்கு நான் சொல்லல, ஐம் டாக்கிங் இன் ஜெனரல். யாரு ரொம்ப இதுல ஹெல்த் ஒரு மாதிரி மெயின்டைன் பண்ணிடுவேன். பிகாஸ் 60 ஆயிடுச்சுனாலே உடம்புக்கு ஏதாவது இருக்கும், மருந்து சாப்பிட்டு பிபி
கொலஸ்ட்ரால், டயபெட்டிஸ் எல்லாம் இருக்கும். அதையோட தான் நம்ம என்ன காலமே அப்படிதான் இருக்கு. வித்தவுட் தான் இந்த மருந்து சாப்பிடாம நம்ம இருக்க போறோம். பட் இருந்தாலும் நம்ம மனசு திடமா வச்சிருந்து இல்ல என்னால முடியும் அப்படின்னு நினைச்சுட்டு we can try. ஓகே, சோ இதுதான் நம்ம வந்து டேக் அவே மெசேஜ். வாட் ஐம் சேயிங் இஸ் டேக் அவே மெசேஜ் நம்ம என்ன எடுத்துக்கணும், ஸ்பிரிச்சுவல் பார்த்து நம்ம ஸ்பிரிச்சுவலா இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணோம்னா இதெல்லாம் நம்ம வந்து தோற்கடிச்சு முன்னாடி போயிட்டே இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். இப்ப வந்து ஃபர்ஸ்ட் இது பார்க்கலாம். தட் இஸ் ரெனன்சியேஷன் ஆர் வர்க். என்ன பண்ணா இந்த மாதிரி சமாதியில உட்காந்து சமாதி மாதிரி உட்கார்ந்து எந்த நேரம் பகவான் நினைச்சு உட்காந்துமா இல்ல என்னோட என்ன டியூட்டி உண்டோ அது பண்ணுவேன். அர்ஜுனனுக்கு என்ன டியூட்டி, அவன் க்ஷத்ரியன், அதனால போருக்கு கூப்பிட்டுருக்கா, so you have to fight. அதுதான் அவரோட டியூட்டி இப்போதைக்கு. இப்ப நமக்கு வீட்டுல அதே தான் நினைச்சு பார்க்கலாம். இப்ப நம்ம டியூட்டி என்னது, என்ன வேலை உண்டோ அது பண்ணணும். பண்ணாம இருக்க முடியாது. நான் இஸ்கான் கிளாஸ் இருக்கு, இஸ்கான் அந்த பூஜை சொல்லியிருக்காங்க, நோ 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 அதெல்லாம். அப்ப அதுவும் பண்ண இது பண்ண முடியாது அப்படின்னாக்கா அப்ப கொஞ்சம் சீக்கிரம் இருந்துக்கணும், இல்ல இந்த டைம் ஒதுக்கணும். எல்லாருக்கும் 24 மணிக்கு தான், அந்த 24 மணிக்கு நம்ம டைம் ஒதுக்கி அது போல பண்றதுக்கு பார்க்கணும். ஏகம் வதம் 3.2ல ஒரு நிமிஷம் பின்னாடி ஸ்லோகம் வருதுன்னு நினைக்கிறேன். எஸ் வருது. 3.2ல ஒரு வேர்டு வருது, ஏகம் வதா. நீ சொல்லு, இந்த வழி பண்ணமா அந்த வழி. வதானாக்கா சொல்லு, ஜஸ்ட் ஒண்ணு. ஏகம்னா ஒண்ணு, ஏதாவது ஒண்ணு சொல்லு. நான் என்ன பண்ணணும், வேலை பண்ணணுமா இல்ல சும்மா உட்காரணுமா. 2.11 30க்கு கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன் இருக்கு, பார்க்கலாம். அப்புறம் 38 to 53 வேலை பண்றது, அது போல கொடுத்துருக்கு. ஓகே, கனெக்ஷன் பிட்வீன் செகண்ட் அண்ட் தேர்ட் சாப்டர். என்ன கனெக்ஷன் இருக்கு நம்ம செகண்ட் சாப்டர்ல, ஆத்மா ஆத்மா முடியும் சடன்லி இப்ப வந்து வேலை வேலைன்னு நம்ம சொல்றோமே, என்ன கனெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா இன் பிஜி பகவத்கீதா 2.49 தூரேன ஹ்யவரம். தூரேன ஹ்யவரம் கிருஷ்ணா டெல்ஸ் அர்ஜுனா, அப்படி சொல்றார். அப்படின்னா என்னது, to keep all abominable activities far distant by buddhi yoga. எதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராதோ, எதெல்லாம் வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களோ அது கொஞ்சம் தூரக்கவே உங்ககிட்ட கொண்டு வராதே, be away from that. அது பண்ணாம இருக்க பாரு. அர்ஜுனா thinks that புத்தி means intelligence. அவர் நினைக்கிறார் புத்தினா என்னது, எனக்கு எவ்வளவு அறிவு இருக்கு அதை பத்தி. But by using his intelligence, he should avoid all abominable activities and thus not fight. அதனால அவர் என்ன நினைக்கிறேன், எனக்கு நல்ல இன்டெலிஜென்ஸ் இருக்கு, நான் அதனால தான் உன்னோட தலையில ரொம்ப பாவமா கருதுறேன், அவளுக்கு எல்லாம் ரொம்ப துக்கம் வரும், நான் பண்ற செயல்லாம் சின்ஃபுல் செயல், இந்த மாதிரி அவர் நினைக்கிறார். அதனால நான் வேலை பண்ண மாட்டேன், அதனால சண்டை போட மாட்டேன். ஏன்னா இது வந்து அபாமினபிள். ஒரு சண்டை போட்டு ஒருத்தரை கொலை பண்றது கெட்ட செயல் தானே. அதனால என்ன, எனக்கு மூளை இருக்கு, நான் வந்து மூளை இல்லாத இல்லையே, எனக்கு நல்ல மூளை இருக்கு, இன்டெலிஜென்ஸ் இருக்கு, இது வந்து பாவ செயல் நான் பண்ணக்கூடாது அப்படின்னு அவர் நினைக்கிறார். யாரு, அர்ஜுனன் நினைக்கிறார். அதனால நான் வந்து சண்டை போடல அப்படின்னு. ஸ்டில் கிருஷ்ணா இஸ் அர்ஜிங் ஹிம் டு ஃபைட். எல்லாம் சரிதான், இருந்தாலும் நீ சண்டை போடு, பிகாஸ் தட் இஸ், அதுதான் விதிச்சிருக்கு. அதனால நீ அங்க உனக்கு முன்னாடி இருக்கிறவன் வந்து இறக்குறாளே, நீ கவலைப்படாதே, அவ ஒரு நாள் இல்லாட்ட ஒரு நாள் இறக்க போறா. நீ வந்து அம்ப விட்டு பண்ணலைனாலும் இந்த இதுல குருக்ஷேத்திரத்தை அவ இறக்குறது உறுதி. அது வேற விதமா இறக்கதான் போறான். உன்னோட டியூட்டி இப்ப நான் கொடுத்துருக்கேன், ஃபைட், அண்ட் அவ இறக்கட்டும் அப்படின்னு. Chapter 3 என்ன படிக்க போறோம், begins with Arjuna's question to clarify this contradictory instruction. Contradictory எதிர்ப்புறம் எதிர் என்ன சொல்லுவாங்க, ஆப்போசிட்ல ரெண்டு ஆக்ஷன் இருக்கு. அக்கார்டிங் டு அர்ஜுனா அப்படி என்ன நினைக்கிறார், ரினன்சியேஷன்னாக்கா பற்றுதல் இல்லைனாக்கா என்ன நினைக்கிறார், ஒரு வேலையும் பண்ணாம யார்கிட்டையும் பேசாம தனியே எங்கேயோ போயிட்டு உட்கார்ந்து இப்படி மெடிடேட் பண்றதுதான் பற்றுதல் இல்லாம நான் வந்து அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். அது இல்ல ஆக்சுவலி. So according to Arjuna, renunciation, ஞானா and work are incompatible. ஞானம் புத்தி இருக்கிறதும் and வேலை பண்றதும் டிஃப்ரெண்ட். ஏன்னா அவர் என்ன நினைக்கிறார், எனக்கு ரொம்ப ஞானம் இருக்கு, அதனாலதான் நான் வந்து அந்த செயல் பண்ண போறதில்லை. என்ன செயல், யாரையும் கொலை பண்ண போறதில்லை, நான் பேட்டில் ஃபீல்ட்ல நான் சண்டை போட போறதில்லை, ஏன்னா எனக்கு புத்தி இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். நோ, both are different. ஞானம் அண்ட் ஒர்க் ஆர் இன்கம்பேட்டிபிள். ரெண்டும் சேர்ந்து வராது. ஞானம் இருந்தா ஒர்க் பண்ணக்கூடாது அப்படின்னு அவர் நினைக்கிறேன். சோ இதை பத்தி தான் நம்ம வந்து இந்த சாப்டர்ல படிக்கிறோம். 3.1 யார் எடுக்க போறீங்க, நான் சொல்றேன் பேரு, இப்ப கிடுகிடுன்னு அவாவா படிச்சுன்னு போலாம். ஒரு நிமிஷம். துர்கா மாதாஜி ஃப்ரீயா? எஸ் மாதாஜி, படிங்க. ஒரு பேரா நான் கூப்பிடுறேன். அர்ஜுனா உவாச்ச ஜெயயாசி ध्यायसि चेत् कर्मणास्ते मद बुद्धिर्जनार्दन तत्किं कर्माणि घोरे मां नियोज्यासि केशव.
கேசவா படிச்சிருங்க தமிழ்ல அர்த்தம் புக் இருக்கா? No Mataji. ஓ உங்ககிட்ட புக் கிடையாது இல்லையா? ஓகே. அப்ப துர்கா மாதாஜிக்கு யாராவது படிக்கணும். நான் படிக்கணுமா மாதாஜி? படிங்க. யாரு? நான் தான் எனக்கு பேர் தெரியும். கல்பனா ஜி கல்பனா. பேரே இங்க காணோம். அர்ஜுனன் கூறுகிறான், ஜனார்த்தனே, கேசவனே, அறிவு பலன் நோக்கு கருமங்களை விட சிறந்ததாயின் கோரமான போர் தொழிலையே என்னை நீர் ஏன் பலவந்தமாக ஈடுபடுத்துகிறீர்? ஓ ஜனார்தனா, ஓ கேசவா, பகவான் கூப்பிடுறாரு. Why do you want me to engage in this ghastly warfare? இதெல்லாம் கொலை பண்றதுக்கே என்ன திரும்பி திரும்பி கூப்பிடுறேன். that intelligence, புத்தி தான் எல்லாத்துக்கும் பெருசு அப்படின்னு நீ நினைச்சேனாக்கா இது ஃப்ரூட்டிவ் ஒர்க். இப்ப யாரை கொலை பண்ணி எனக்கு என்ன கிடைக்கும்? ராஜ்யம் கிடைக்கும். எனக்கு அது அந்த மாதிரி புத்தி இல்லையே. என்னோட நல்ல உயர்ந்த புத்தி. எனக்கு யாரையும் கொலை பண்ணி எனக்கு ஒரு ராஜ்யம் கிடைக்கிற போல எனக்கு வேண்டாம். If you think that intelligence is better than fruitive work, நீ அப்படி நினைக்கிறியா? இந்த மாதிரி ஒரு இன்டெலிஜென்ஸ் அவசியமா அப்படின்னு. ஓகே, நெக்ஸ்ட் 3.2 படிங்கோ. யாரு சொல்றேன்? பேரு சொல்றேன். ஜி கல்பனா மாதாஜி படிங்க. அதே ஆர்டர் வச்சிருக்கோம் அப்புறமா. ஓகே. व्यामिस्त्रेणेव वाक्येन बुद्धिं मोहयसीव मे तदेहं वद निश्चित्य येन श्रेयोहमाप्नुयाम्. இரு வழிகளை ஒரே போல கூறும் உமது உரையால் எனது அறிவு பேதலிக்கிறது. எனவே எனக்கு மிகவும் நன்மையானது எது என்பதை முடிவாக கூறுவீராக. ஏகம்பத வந்துடுது, அந்த வேர்டு வந்துடுது. இந்த செகண்ட் வேர்ஸ்ல ஏகம்பத ஒரு நிச்சயமா நிச்சயமா ஒரு வேர்டு சொல்லுங்க. நான் வேலை பண்ணணுமா புத்தியோட. என்ன புத்தி இவருக்கு? இவர் என்ன நினைக்கிற? இன்டெலிஜென்டா என்னது? இவாளெல்லாம் கொன்னு பழி சொல் வராம இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. அதனால நீ ஒதுங்கிப்போ அப்படின்னு இவர் நினைக்கிற. அதுதான் புத்தி, நல்ல இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு. அதனால நீ ஆனா நீ திரும்பி திரும்பி எனக்கு சண்டை போட சொல்றியே. சோ அது என்ன எனக்கு ஒரே கன்ஃபியூஸ்டா இருக்கு. என்ன சொல்றேன்? மை இன்டெலிஜென்ஸ் இஸ் பிவில்டர்ட். திரும்பி நான் ஒரு நிமிஷம் மியூட் பண்ணேன். யாரோட சத்தம் கேட்கல. எல்லாரையும் மியூட் பண்ணிட்டேன். அவ படிக்கும் போது ஆன் பண்ணணும். So my intelligence is bewildered by your equivocal instruction. உங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் எல்லாமே கன்ஃபியூஸ்டா இருக்கு. நான் பேதலிச்சு போயாச்சு. Therefore please tell me decisively, கரெக்டா சொல்லுங்க என்ன நான் பண்ணணும் அது சொல்லுங்க. which will be most beneficial for me. அது எனக்கும் லாபதாயகமா இருக்கணும், எனக்கு ஃப்ரூட்ஃபுல்லா இருக்கணும். அந்த மாதிரி என்ன பண்ணணும் சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க அப்படின்னு. சோ இதுல செக்ஷன் இனிமே அடுத்ததுல போறோம். இது அவர் கொஸ்டின் கேட்டாச்சு. 3.3ல இருந்து 3.9 வரைக்கும் என்ன படிக்க போறோம்? நிஷ்காம கர்ம யோகா. அத பத்தி பகவான் சொல்ல போறார். 3 ராஜலட்சுமி மாதாஜி எடுங்க. लोकेस्मिन् विविधा निष्ठा पुरा प्रोक्ता मया नः ज्ञानयोगेन साङ्ख्या भगवान् उवाच लोकेस्मिन् विविधा निष्ठा पुरा प्रोक्ता मया नः ज्ञानयोगेन साङ्ख्यानं कर्मयोगेन योगिनाम्. படிங்க, மீனிங் படிங்க. புருஷோத்தமரான முழு முதற் கடவுள் கூறினார், பாவங்கள் அற்ற அர்ஜுனனே, இரு வகையான மனிதர்கள் தன் உணர்விற்காக முயல்வதாக நான் முன்பே விளக்கினேன். சிலர் சாங்கிய தத்துவ சிந்தனைகளாலும் பிறர் பக்தி தொண்டினாலும் தன் உணர்வினை அடைய முயல்கின்றனர். சாங்கிய யோகா பிலாசபின்னு ஒண்ணு இது இருக்கு. அந்த லெவல் அந்த வழியில போயிட்டு சில பேர் பின்பற்றார், இது பண்றாங்க. சோ பகவான் என்ன சொல்றார்? ஓ சின்லெஸ் அர்ஜுனா, நீ தப்பு பண்ணல. தப்பு பண்ணாத அர்ஜுனனே, ஐ ஹவ் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் that there are 2 classes of men. 2 விதமான மனுஷன் இருக்கா. who realize self, அவளுக்கு தெரியும் என்ன பண்றோம் அப்படின்னுட்டு. செல்ஃப்னா என்னது? அவளை பத்தி. some are inclined to understand him by empirical. inclined to understand him நாரே பகவான். பகவான் எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க? பிலாசபிக்கல் ஸ்பெகுலேஷன் அப்படின்னா என்னது? இந்த அத்வைத்திக் பிரின்சிபல் மாதிரி. அவங்க பகவானா பார்க்காம, அவரோட ரூபமா பார்க்காம, செல்ஃப் பிரம்மன் அந்த மாதிரி ஒரு சூரியன் இருக்கு. பட் சூரியனை பார்க்காம அவன் என்ன பார்ப்பான்? ஒன்லி சூரிய கதிர் தான் பார்ப்பான். சூரிய கதிர் வந்தாச்சு, ஓ பகவான் எப்படி நமஸ்காரம், இந்த கதிர்களுக்கு எல்லாம் நமஸ்காரம். அதுவும் பகவானோட அம்சம் தானே.
ஆனா மெயின் பகவான் எங்க இருக்கா? சூரியன் மாதிரி இருக்காரு. சோ அது அவளுக்கு கண்ணுக்கு புலப்படாது. So philosophical speculation சில பேர் இருப்பாங்க. And others are inclined to know him by devotional works. And the other devotees எப்படி? கிருஷ்ணா இருக்கார், அவருக்கு வந்து நமக்கு இது குளிப்பாட்டணும், சட்டை போடணும், நைவேத்தியம் பண்ணணும், அவருக்கு பசிக்கும், சாப்பாடு போடணும், இந்த மாதிரி டிவோஷனல் சர்வீஸ்ல இருப்பாங்க. சோ அந்த மாதிரி 2 விதமான பக்தர்கள் இருக்காருன்னு பகவானே 3.3 சொல்லியிருக்காரு. ஓகே. சோ சாங்கிய யோகால என்ன கொடுத்திருக்கான்னு பார்க்கலாம். பிலாசபிக்கல் ஸ்பெகுலேஷன் அவ என்ன பண்றா, அவங்க வந்து கோல் ஒண்ணுதான், பகவான்கிட்ட அடையாளம் சொல்லிட்டு அவனும் பாடுபடுறான். சாங்கிய யோகா அதுல என்னன்னா இன்டைரக்ட் பாத், அவனும் அந்த வழியில தான் போற. நம்மளும் அந்த இப்ப பக்தானா இஸ்கான்ல இருக்கிற பக்தானும் கிருஷ்ணர் இருக்கிற ஒரு ஹியூமன், அவருக்கு வந்து நம்ம பூஜை பண்ணணும், அவருக்கு பசிக்கும், அதனால அவருக்கு நைவேத்தியம் பண்ணணும், அவருக்கு குளிப்பாட்டணும், அவருக்கு சட்டை வைக்கணும், இந்த மாதிரி நம்ம நினைக்கிறோம். பிகாஸ் இஸ் அ பர்சன். சோ நம்ம வழி எப்படி? நேர் வழி. அவளும் அதுதான் மனம் கிருஷ்ணன் எடுக்காம பிரம்மன் அந்த மாதிரி எடுத்துட்டு அவ பண்றாங்க. அவங்களோட பாத்து எப்படி? இன்டைரக்ட் பாத். பட் புத்தி யோகா நம்ம வந்து கிருஷ்ணா கான்ஷியஸ் நம்ம எப்படி புத்தியை யூஸ் பண்ணி, இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி வந்து டைரக்ட் பாத்ல நம்ம போறோம். அப்புறம் சாங்கிய யோகால அவ என்ன பண்றாங்க? டிபெண்டன்ஸ் ஆன் பர்சனல் எண்டவர். அவ தமக்கு என்ன தோன்றதோ அந்த மாதிரி பண்றாங்க. இங்க நம்ம என்ன பண்றோம்? டிபெண்டன்ஸ் ஆன் கிருஷ்ணாஸ் மர்சி. நமக்கு கிருஷ்ணாவோட இது மர்சி எவ்வளவு கிடைக்கிறதோ அது போல நம்ம வந்து இது ப்ரொசீட் பண்றோம். ப்ராசஸ் ஆஃப் டிபெண்டிங் என்டையர்லி ஆன் சுப்ரீம். எல்லாத்துக்கும் நம்ம வந்து கிருஷ்ணருக்கு மகிழ்ச்சி ஊட்டுறா போல நம்ம வந்து பஜனை பாடுறது என்ன, ஸ்லோகம் சொல்றது என்ன, அப்போ கிருஷ்ணரை மகிழ்விச்சு அவர் என்ன எப்படி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாலும் அது போல நம்ம பண்ணணும். அப்படியே தேர்ட் வந்து அன்ஷூர் ஆஃப் சக்சஸ். இந்த பாதையில வந்து சக்சீட் பண்ணுவாங்களா இல்லையா தெரியாது. பாதி வழி போயிட்டு இன்னும் சும்மா மெடிடேட் பண்ணி அவளோட இதுல எல்லாம் அப்படி இருந்து அப்படியே உட்கார்ந்து இருக்கணும், மெடிடேஷன் பண்ணணும். மைண்ட் கண்ட்ரோல் பண்றது ரொம்ப கஷ்டம். இன்னும் வரப்போற சாப்டர் நம்ம அதை பார்க்கலாம். 5th 6th சாப்டர்ல நம்ம சொல்ற அர்ஜுனா ரொம்பவே கஷ்டமா இருக்கே, காத்த கூட நான் நிறுத்திடுவேன், ஆனா மைண்ட் என்னால கண்ட்ரோலே பண்ண முடியல. பட் சாங்கிய பிலாசபி இவான என்ன அப்படியே மெடிடேஷன்ல இருப்பாங்க, அப்படி அந்த பிரம்மனை இது உட்கொண்டு அந்த மாதிரி அவளுக்கு ஒரு சிஸ்டம் உண்டு அப்படி. சோ அன்ஷூர். பட் அதுல வந்து எவ்வளவு பேருக்கு அந்த மாதிரி மனசை நிறுத்தி அந்த பகவான் நினைக்கணும்னு எத்தனை பேரால முடியும் தெரியாது. So that is it is unsure of success. Whereas இதுல வந்து surety of success. ஏன்னா நம்ம முதல் இதுல இருந்து என்ன சொல்றோம்? நாம ஜபம் சொல்றோம். எப்படி சொல்லணும்? இன்னைக்கு மாதாஜி கட்டபிள் எப்படி சொல்லணும்? கொஞ்சம் நம்ம வாயக்கம் எல்லாருக்கும் கேட்கறப்பல வேண்டாம். பஜனை பண்ணணும் சொல்ல, ஊரை கூட்டணும் சொல்ல ஒண்ணு இல்லை. நம்ம வந்து மாலை கையில வச்சுக்கிறது, நம்ம சொல்றது நம்ம காதுக்கு கேட்கணும். இது வந்து எல்லாரும் பண்ணலாம். இது பண்ணவே நம்ம வந்து அந்த லெவல்ல போயாச்சு. ஆல்ரெடி ஸ்பிரிச்சுவல் லைன்ல போயாச்சு. நம்ம மேல சக்சஸ் ஷுவர் தான். ஷூரிட்டி ஆஃப் சக்சஸ். அப்புறம் மெதுவா எல்லாம் பண்றோமே. அப்புறம் என்ன காலையில சீக்கிரம் எழுந்துக்கிறது என்ன, அப்புறம் வந்து ஏகாதசி உபவாசம் இருக்கும், இது மாதிரி எல்லாம் இந்த மாதிரி ஒரு 4-5 இதெல்லாம் பண்ணாலே நம்ம வந்து ரைட் பாதையில நல்லா முன்னுக்கு போயிட்டு இருக்கோம்னு அர்த்தம். அப்புறம் இது என்னது லாஸ்ட் பாயிண்ட் இஸ் இனிஷியல் பியூரிஃபிகேஷன் ரிக்வயர்ட் பை பிரிஸ்கிரைப் டியூட்டி. இதுல வந்து நிறைய இது இருக்கு, ஃபாலோ பண்ணணும், நிறைய அப்சர்வ் பண்ணணும். பியூரிஃபிகேஷன் லெவல்ஸ் அவ என்ன எப்படி பண்ணோம் என்ன பண்ணது. வேற இங்க அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ends and means are the same. Krishna consciousness is itself the purificatory process. இங்க நீ வந்து நாளை கையில வச்சுக்க இல்லையா, யூஆர் ஆல்ரெடி பியூர் தான். நீ காலையில குளிச்சியா, ஈஸ்ட் பார்த்து பண்றியா, வெஸ்ட் பார்த்து பண்றியா, ஒண்ணுமே நம்ம பாக்குறது இல்லை. குளிச்சுட்டு பண்ணமா அவசியம் இல்லை, எப்ப வேணா பண்ணலாம். அதை சாப்பிட்டு எப்ப வேணா நம்ம பண்ணலாம். ஆனா மாலை ஜபம் பண்ண சரி, ஒரு மாலை தான் பண்றியா, ஓகே. 4 மாலை ஓகே, 4ல இருந்து ஒரு 8 மாலை பண்றியா, ஓகே, எல்லாத்துக்கும் சரி. ஆனா பிரபு பார்த்தா 16 வரைக்கும் நிறுத்திருக்காரு. முன்னாடி அவர் 64 சொல்லிட்டு இருந்தார். அதுலயும் குறைச்சு 16ஆவது தினமும் பண்ணுங்க. ஏன்னா அது சொல்ல சொல்ல சொல்லதான் உள்ள வந்து சித்த சுத்தி ஆகும். சோ நமக்கு வந்து ரொம்ப சிம்பிள் ப்ராசஸ் கொடுத்துருக்கா. அட்லீஸ்ட் நாம ஜபம் பண்ணுவோம். எப்பெல்லாம் கிடைக்கிறது நாம ஜபம். அண்ட் மோர் த நம்பர்ஸ் யூ டூ, மோர் பியூரிஃபை யூ பிகம் மோர் பியூரிஃபை. அப்புறம் இந்த நிறைய இதெல்லாம் இருக்கு. சாப்பாட்டுல கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன், இந்த மாதிரி பண்ண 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 என்ன ஆகும், நம்மளோட ப்ராசஸ் வில் பி வெரி ஈஸி. இப்போ நம்ம டே 1ல இருந்து இஸ்கான்ல சேர்ந்து பகவத்கீதா கேட்கிறோம், அதுலயே நம்ம பார்த்து தொடங்கியாச்சுன்னு அர்த்தம். இவாளோட அந்த மாதிரி கிடையாது. இது எல்லா அவரோட புக்லயும் அவர் எழுதுவார். ரெண்டும் கம்பேர் பண்ணி கொடுத்துட்டே இருப்பார். நம்ம நல்ல பாதையில இருக்கோம், ஈஸியான பாதையில இருக்கோம். இப்ப படிக்கட்டு காட்டுவார். அண்ட் வந்து ஒரு இது என்னது எலிவேட்டர், விச் இஸ் ஈஸி. எலிவேட்டர்ல போறதானே ஈஸி. 20 மாடி இருக்குனாக்கா, இல்ல 20 மாடி நான் ஏறிதான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டுனாக்கா மெதுவா கஷ்டப்பட்டு வருவாங்க. அவங்களும் 20வது மாடி வருவாங்க, ஆனா கஷ்டப்பட்டு வருவாங்க. ஆனா எலிவேட்டர்ல போறவா ஜம்முன்னு போய் மேல உட்காந்து முதல்லயே போய் உட்காருவாங்க. அவங்களுக்கு கஷ்டமே தெரியாது. அதான் அந்த ஒரு கான்செப்ட் தான் மனசுல வச்சுக்கணும். ஓகே, 3.4 ஜெயலட்சுமி மாதாஜி படிங்க.
ஜெயலட்சுமி மாதாஜி இல்லையா? இல்ல இருக்க மாதாஜி. அப்படி ந கர்மணா மனாரம்பாக நைஸ்கர்மியம் புருஷோஷ்ணுதே நச்ச சந்நியசனா தேவ சித்திம் சமதி கச்சதி. செயலில் இருந்து தப்பிப்பதால் மட்டுமே விளைவுகளில் இருந்து விடுதலை பெற முடியாது. துறவால் மட்டுமே பக்குவம் பெறவும் முடியும். ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றேன், வெறும் இந்த மாதிரி மலைக்கு மேல போனேன், காட்டுல போனேன், யாரும் இல்ல, நான் துறவு மேற்கொண்டிருக்கேன் அப்படின்னாக்கா, நாட் பை மியர்லி அப்ஸ்டெய்னிங் ஃப்ரம் ஒர்க், எல்லா வேலையும் நிறுத்தி வச்சுட்டு என்னோட என்னெல்லாம் டியூட்டி அதெல்லாம் விட்டுட்டு நான் துறவு மேற்கொண்டிருக்கேன்னாக்கா, that will அந்த மாதிரி work can one achieve freedom from it. Not by merely abstaining from work can one achieve freedom from reaction. இதனால நமக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது. Nor by renunciation alone one can attain perfection. Renunciate இந்த மாதிரி எல்லாம் இருந்ததுனாக்கா நமக்கு perfection இதுல என்னது renunciationல என்ன சொல்றா, freedom from முக்தி எப்படி கிடைக்கும்? இந்த மாதிரி நம்ம டியூட்டி எல்லாம் பண்ணாம இந்த மாதிரி உட்கார்ந்து பகவானோட நாம ஜெபம் பண்ணினாக்கா அதுல எல்லாம் நமக்கு முக்தி கிடைக்காது அப்படின்னு. அடுத்தது கல்பனா எம் மாதாஜி படிக்கிறீங்களா? கல்பனா எம் மாதாஜி மாதாஜி படிக்கிறீங்களா? மாதாஜி ட்ரை பண்றேன் மாதாஜி. 3.5ல 3.5 நான் மேடமா ஹெல்ப் பண்ணுமா? நான் சொல்லிட்டு நீங்க சொல்றீங்களா? ஹெல்ப் பண்றீங்க மாதாஜி. நஹி கஷ்சித் அழகா சொல்றே. க்ஷணம் அபி ஜாது திஷ்டதி அகர்மக்ருத் கார்யதே ஷவசஹ கர்ம சர்வ பிரகிருதி ஜெயர்குணைஹி சொல்றேன். அப்ப உங்களுக்கு வந்துடும். ஆனா நீங்க பங்கேற்கணும். நான் இதுக்கு முன்னாடி நான் பாத்திருக்கேன், கல்பனாயம் அப்படி கூப்பிட்டே இருப்பேன். நீங்க அந்த மாதிரி இருக்க கூடாது. ஓகேயா? மீனிங் படிச்சேன். நல்லா மீனிங் படிச்சேன். இந்த சான்ஸ்கிரிட் வேர்ட்ஸ் தான் கொஞ்சம் உதைக்கிறது இல்லையா? மீனிங் அழகா படிச்சேன். தமிழ்ல மீனிங் எல்லாம் நல்லா படிச்சேன். படி. பௌதிக இயற்கையிடமிருந்து பெறப்பட்ட குணங்களுக்கு தகுந்தாற் போல ஒவ்வொருவரும் சுதந்திரம் ஏதுமின்றி செயல்படுவதற்கு வற்புறுத்தப்படுகின்றனர். எனவே ஒரு கணம் கூட செயல்கள் எதையும் செய்யாமல் இருப்பது எவருக்கும் சாத்தியமல்ல. ஒரு வேலையும் பண்ணாம சும்மா உட்கார்ந்து சாத்தியமா கிடையாது. Everyone is forced to act helplessly according to the qualities he has acquired from the modes of material nature. ஏதோ ஒரு செயல் பண்ணிட்டே தான் இருப்பான். இப்ப நம்ம என்ன ஒரு வேலையும் பண்ணலன்னு உட்கார்ந்து போனா, இல்லையே காதுதான் இருக்கே, காது கேட்டுட்டே இருக்கே. இப்ப நான் என்ன பண்றேன், என்னோட வாய் சொல்லிட்டே இருக்கேன், என்னோட புத்தி யூஸா இருக்கு. நீங்களும் காதால கேட்டுட்டு புத்தி யூஸ் தான் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? ஒண்ணுமே பண்ணாம இப்படியே இந்த ஒரு ஐக்கியமா அதெல்லாம் முடியவே முடியாது. So because material nature நம்ம வேர்ல்ட்ல இருக்கும், இந்த வேர்ல்ட்ல வந்ததுனாலே மெட்டீரியல் நேச்சர் நம்ம த்ரீ மோட்ஸ் ஆஃப் நேச்சர் இருக்கு இல்லையா? ரஜோகுணம், தமோகுணம், சத்தோகுணம், அது நம்மள இழுத்துட்டே இருக்கும். அதனால நம்ம சும்மால நம்மளால உட்கார முடியாது. Therefore no one can refrain. நம்ம அதால வேலை செய்யாம இருக்க போறேன் அந்த மாதிரி நினைக்கிறது கூடவே கூடாது. நம்ம முடியவே முடியாது. Therefore no one can refrain from doing something, not even for a moment. ஒரு சின்ன ஒரு செகண்ட் ஒன்னும் பண்ணலன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி உட்கார முடியாது. Okay, next analysis on text 5. Sankhya Yoga is impractical since soul is active in nature. Our soul is always active. நான் ஒண்ணும் பண்ணாம நான் ஜபம் பண்றேன், சும்மா அப்படி இது தியானம் பண்றேன், அது கொஞ்சம் கஷ்டம். அது இம்பாசிபிள்னே சொல்றேன். ஆக்டிவ் இன் நேச்சர் என்னது, இட் மஸ்ட் ஆக்ட். இது சோல் இட் கீப் மூவிங், இட் வில் கீப் ஆக்ட். சோ அதுக்கு என்ன பண்ணணும், நீட்ஸ் என்கேஜ்மெண்ட். ஏதாவது அது பண்ணிட்டே இருக்கணும். என்ன பண்ணணும், ஆக்குபேஷன் டிக்டேட்டட் பை இல்யூஷரி எனர்ஜி. நம்மளோட சென்சஸ்க்கு என்னெல்லாம் பிடிக்கிறதோ அந்த மாதிரி. இப்போ பிக்சர் போக பிடிக்குமா, இல்லை இது ஏதாவது வேணும் அதுக்கு. டு என்டர்டெயின்மெண்ட்க்கு பிக்சர் பார்ப்பாங்க, இல்லை ஏதாவது மொபைல் கேம் விளையாடுவாங்க, இல்லை ஏதாவது டிராயிங் பண்ணுவாங்க. சம்திங் தே வில் கீப் டூயிங். ஸோ ஆக்குபேஷன் டிக்டேட்டட் பை இல்யூஷரி எனர்ஜி. நமக்கு ஏதோ பிடிச்சு போய் அந்த ஒரு மயக்கத்துல நம்ம அது பண்ணிட்டு இருக்கோம். இல்ல there is no law even if there is. இல்லாட்டா என்ன சில பேர் என்ன பண்ணுவாங்க, பகவானோட இதுல இருப்பாங்க. இப்ப நம்ம அந்த மாதிரி அந்த கேட்டகரி. இந்த டைம்ல எத்தனையோ சீரியல் போயிட்டு இருக்கேன், அதை பார்க்க தோணல நமக்கு. ஏன் நம்ம இங்க வந்து உட்காந்துப்போம், நமக்கு தெரியும் இதுதான் நமக்கு. இதுல என்ன ஆகும், there is no loss. நமக்கு ஒண்ணும் இது கெடுதல் கிடையாது. even if there is
ஃபால் டவுன். இதுல இருந்து நம்ம வந்து கொஞ்சம் இது கொஞ்சம் பகவத்கீதா படிச்சுட்டு அதனால வேற ஒரு சப்போஸ் என்ன சொல்றது, ஏதோ நமக்கு நாலேஜ் இல்ல, அந்த சீரியல் அது வந்து நீ பாத்தியா, இல்ல நான் பாக்கல, ஐயே நீ என்னது நல்ல ப்ரோக்ராம்னா நீ மிஸ் பண்ண சொல்லுவாங்களா இருக்கும். பரவாயில்ல, நம்ம வந்து பகவத்கீதா படிச்சதுனால அது மிஸ் பண்ணதுனால ஒன்னும் லாஸ் கிடையாது. பகவத்கீதாவோட இது வந்து இட் வில் ஹெல்ப் அஸ் லேட்டர். பகவத்கீதா கிளாஸ் வந்து நம்ம படிச்சோம்னா அது இந்த ஜென்மம் மாத்திரம் இல்ல, அடுத்த ஜென்மத்துக்கு உபயோகமானு வேற ஸ்லோகால போட்டிருக்கு. நம்ம இந்த ஜென்மத்தை என்ன இது பகவானோட தியானம் பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டு அடுத்த ஜென்மத்துல வந்து நம்ம மோட்சம் கிடைக்கலன்னா நோ ப்ராப்ளம். ஏன்னா இதெல்லாம் நம்ம அக்யூமுலேட் பண்ணி அடுத்த ஜென்மம் நம்ம நல்ல அரிஸ்டோக்ராட்டிக் ஃபேமிலியில வந்து நம்ம பிறப்போமா, நல்ல செல்வந்தர் வீட்டுல பிறப்போமா, நல்ல பக்தி மயமா இருக்குமா நம்ம வீடு. நம்ம ஆல்ரெடி விட்டதுல இருந்து நம்ம போறோமா அடுத்த ஜென்மத்துல அதை தொடர்ச்சி அது பண்ணி அப்புறம் அங்கேருந்து முக்தி கிடைக்கும். அது வந்து பகவத்கீதால சொல்லியிருக்கேன், நான் சொல்றேன். இது வந்தப்புறம் தான் எனக்கே தெரியும் பகவத்கீதால இதெல்லாம் சொல்லியிருக்கேன் அப்படின்னு. அதனால நம்ம இந்த பாதையில இருக்கணும்னா ஒரு இது கிடையாது. there is no loss. it is only accumulate பண்ணி பண்ணி அப்படி இந்த ஜென்மத்தை கிடைக்கலையா முக்தி, நோ ப்ராப்ளம். அடுத்த ஜென்மத்தை நல்ல வீட்டுல பிறந்து சின்ன குழந்தையில இருந்தே நல்ல பக்தி மார்க்கத்துல இருந்து நல்ல செல்வந்தர் வீட்டுல, அப்ப என்ன பணத்து கஷ்டம் இருக்காது, எல்லாம் இருக்கும். ஒன்லி நீ வந்து மனசார பகவானோட தியானம் பண்ணிட்டு பண்ணு அப்படின்னு. so there is no loss even if there is fall down. என்ன சொன்னா முக்தி கிடைக்கலன்னா, கோலோகம் இருந்தவர்களுக்கு போக முடியலன்னா இந்த ஜென்மத்துல. அப்புறம் என்னது, the soul is always active, it must in contact with material nature. அதான் ரஜோகுணம் தமோகுணம். அதுல எப்பவுமே அதுல வந்து கான்டாக்ட்ல இருக்கிறதுனால it will keep doing acquires mode of material nature. என்னது prescribed duties. இந்த மாதிரி வேதாஸ் எல்லாம் படிப்போம். நம்ம பகவத்கீதா படிக்கிறது கண்டென்ஸ்ட் வேதா தானே. so prescribed duties recommended in shastras. இது வேதாலயே கொடுத்திருக்கு, நமக்கு ஒரு prescribed duty கொடுத்திருக்காங்க, அது நம்ம பண்ணி தீரணும். prescribed duties purifies the soul from affinities. நம்ம சோலும் வந்து பியூரிஃபை ஆகும். நம்மளோட டியூட்டி நம்ம பண்ணினோம்னாக்கா soul will also be at peace. leads to Krishna consciousness. if not then failure. அது that will lead to what? Krishna consciousness. நம்ம பண்றது எல்லாமே கிருஷ்ணா கான்சியஸ்னா என்ன, பகவான் நினைச்சு நம்ம பண்றதுதான். கிருஷ்ணா நினைச்சு நம்ம பண்றது இஸ் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். அந்த மாதிரி அது மாதிரி பண்ணலன்னாக்கா தென் ஃபெயிலியர் ஆகுது நல்ல சான்ஸ் இருக்கு. இது ஜஸ்ட் ஒரு சம்மரி மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே ஓகே 3.6 நெக்ஸ்ட் யார் எடுக்க போறாங்க? பிரபுஜி எடுங்க பாக்கலாம். நாராயண சாமி பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கர்மேந்திரியாணி சம்யம்ய ஆஸ்தே மனசா ஸ்மரன் இந்திரியார்த்தான் விமுடாத்மா மித்யாசாரக ச உச்யதே. நான் படிச்சேன். மீனிங் மைக் ப்ராப்ளம் இருக்கு மாதாஜி, கொஞ்சம் இல்ல கேக்க நெக்ஸ்ட் கிளாஸ்ல சரி பண்ணிடுறேன். ஓகே படிங்க. மீனிங் படிக்கிறடா. படிக்கிறேன் மாதாஜி. புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருட்களில் மியூட்ல இருக்கு, மியூட் ஆயிடுச்சு. புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருட்களில் மனதை அலைபாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கி கொள்கிறான். அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகிறான். மித்யாச்சார, இந்த மாதிரி வேர்ட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். வேர்ட்ஸ் ஆர் இம்பார்ட்டன்ட். மித்யாச்சாரன் என்பது அவன் வந்து போலியான மனிதன். இஸ் கால்ட் இங்கிலீஷ்ல பிரிட்டெண்டர். யாரு பிரிட்டெண்டர்? அவன் வந்து தாடியெல்லாம் வளர்த்தி காவி உடையெல்லாம் போட்டுட்டு இருக்க, எல்லாத்தையும் என்னது குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு நான் தனியா இருந்து அந்த கமெண்ட் எல்லாம் இதெல்லாம் போட்டு நான் வந்து ஜபம் பண்றேன்னு. ஆனா என்ன பண்றேன், சென்சஸ் ஒன் ஹூ ரெஸ்ட்ரெயின்ஸ் தி சென்சஸ் கண்ட்ரோல் பண்ணி மலைக்கு மேல போய் வாட்டவர் வீட்டுல விட்டு போய் எல்லாம் தனியா இருக்க போறேன், சாப்பாடு கம்மியா என்ன கிடைக்கிறதோ அது சாப்பிட போறேன், இந்த மாதிரி எல்லாம் கரெக்ட் தான். ஆனா என்ன, மைண்ட் இஸ் ஆல்வேஸ் dwells on sense objects. செயல்ல கையால பண்றது, காலால பண்றது, கண்ணால மூக்கால இதெல்லாம் வந்து சிம்பிள். இல்ல நான் வந்து சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ்க்கு நான் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம். ஆனா மைண்டும் இருக்கணும், மைண்டும் அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். இப்ப இந்த ஆளு என்ன பண்ற, சன்னியாசி இடத்துல இருந்தாலும் அவருக்கு அலை பாயறது, யாரோ பேசணும், யார்ட்டையோ பேசணும், கான்டாக்ட்ல இருக்கணும்னு சொல்லிட்டு மொபைல் எல்லாம் எடுத்துட்டு பேசிட்டு அப்புறம் என்ன பிரயோஜனம்? அதை விட வீட்லயே இருக்கலாமே. ஏன் கையில என்ன இருக்கு, சிகரெட் இருக்கு. சோ புலன் இன்பம் அந்த இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு அவர். So one who restrains the senses of action but whose mind dwells on sense objects certainly deludes in our தன்னையே ஏமாத்திக்கிறார் and is called pretender. அவர் தன்னையே ஏமாத்திட்டு இந்த என்னது அதுக்கு என்ன பேர் சொன்னார் பிரபுஜி? மித்யாச்சாரா. அவர் வந்து அந்த தமிழ்ல ஒரு வேர்டு கொடுத்திருக்கார். சோ சான்ஸ்கிரிட்ல மித்யாச்சார, போலி மனிதன், போலி மனிதன்,
போலி மணி. அவ வந்து இது வந்து கொஸ்டின் வரும், யாரு போலி மணி தான் பேரோ சம்மிதுல வரும். you have to just tick which one is right அப்படின்னு. ஓகே 3.7 யார் படிக்க போறீங்க? நிவேதிதா மாதாஜி படிங்க. यस् दिव इन्द्रियाणि मनसा नियम्य रभतेऽर्जुन कर्मेन्द्रियै कर्मयोगम् असक्तस विशिष्यते. மீனிங் படிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. அதே சமயத்தில் செயலாற்றும் புலன்களை மனதால் கட்டுப்படுத்தி பற்றின்றி கர்ம யோகத்தில் கிருஷ்ண உணர்வில் செயல்படும் நேர்மையான மனிதன் மிக உயர்ந்தவன் ஆவான். அந்த இதுக்கு முன்னாடி ஆள் என்ன பார்த்தோம்? மித்யாச்சார, அவனை பார்த்தோம். நம்ம போலி மனிதனை பார்த்தோம். பட் there are people on the other hand, if a sincere person, ரொம்ப இப்ப நீங்க உங்களை மாதிரி இருக்கிறவாதான் நினைச்சுங்களேன், எவ்வளவோ இருக்கு, டிஸ்ட்ராக்ஷன் இருக்கு, வீட்டுல எத்தனையோ வேலை இருக்கும், அதெல்லாம் விட்டுட்டு இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, எத்தனையோ சீரியல் போயிட்டு இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கீங்கன்னாக்கா that means you people are all sincere. Yeah, so if a sincere person tries to control the active senses by the mind ஆலயும் அவர் கண்ட்ரோல் பண்ணி and begins கர்ம யோகா. என்ன நீங்க பண்றது? என்ன கர்ம யோகா தான். என்னது? காதால செவி கொடுத்து நீங்க கேக்குறீங்க இல்லையா? சோ இதெல்லாமும் பார்ட் ஆஃப் கர்ம யோகா தான். இன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், எல்லாம் கிருஷ்ண பக்தியில முழுகிண்டு எல்லாம் கேட்டு இருக்கீங்க. சோ அண்ட் வித்வுட் எனி அட்டாச்மெண்ட், எல்லாம் பகவானோட ஸ்டோரி எல்லாம் கேட்டு பகவான் பகவத்கீதாவில் என்ன கொடுத்துருக்காரு. சோ அந்த மாதிரி உள்ளவா he is by far superior. அவா என்னைக்குமே யாரு சொல்றது? இது கிருஷ்ணாவே சொல்றாரு. It is not written by somebody, it is Krishna's words. பகவத்கீதா வந்து கிருஷ்ணா சொன்ன அதே வேர்ட்ஸ் தான். சோ அவரே சொல்ற, என்னோட இதுல வந்து யாரு அந்த மாதிரி லைட்ஸ் என்னைக்கு வேண்டி சேவை பண்ணிருக்காங்களோ அவ வந்து என்னைக்குமே பெட்டர் தேன் இந்த போலி மனிதர். போலி மனிதர் காவி உடை தாடியெல்லாம் வளர்த்தின மாதிரி இதாயிடுமா? என்னது பயஸ் ஆத்மி அந்த மாதிரி ஆக முடியுமா? ஆகாது. மைண்டு கண்ட்ரோல் இருக்கும். அதான் இந்த ஸ்லோகத்துல 3.7 சொல்லுங்க. So 6 and 7 நம்ம என்ன பார்த்தோம்? One who restrains senses but mind dwells on sense object is a pretender. Restrain பண்ணிக்கிறான், சென்சஸ்ல ரெஸ்ட்ரெயின் பண்ணிட்டு ஆனா மனசு மாத்திரம் இங்க அலப்பாய விட்டுனா அவர் வந்து போலி மனிதன். So 3.6 என்ன படிச்சோம்? Pretender, greatest cheater. ஆனா ஏமாத்துக்காரர். அவர் என்ன பண்றார்? டீப் மெடிடேஷன் இருக்கிறா போல காட்டுறார். shows to be in deep meditation. But என்ன பண்றார்? Mind dwells on sense objects. His philosophy has no value. அப்ப அவரோட செய்கையில நம்ம ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துன்னு நம்ம வந்து ஃபாலோ பண்ண முடியாது. Knowledge stolen by illusory energy of the Lord. எல்லாம் அந்த மாயா சக்தியில ஆட்கொண்டு அவர் பிஹேவ் பண்றார். சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ல என்னெல்லாம் யாருக்கெல்லாம் அது இதாவது சோசியல் ஆர்டர்ல சோசியல் நம்ம இதுல வந்து இருக்கு இல்லையா? கல்யாணம் ஆகாதவா, பிரம்மச்சாரி இருக்கா, கிரகஸ்தா, அப்புறம் கல்யாணம் ஆகிட்டு குடும்பத்தோட இருக்கிறவங்க இருக்காங்க. அப்புறம் அந்த குடும்பம் எல்லாம் பெருசா எல்லாம் அப்படி இதான். அப்புறம் என்னது? சரி உங்க பொறுப்பு நீங்க பாத்துங்க, நாங்க இருக்கிற நாள்ல வீடுன்னு இல்லாம நம்ம பகவானோட நினைச்சுட்டு நம்ம இது பண்ணலாம், டைம் இது ஸ்பெண்ட் பண்ணலாம். வானப்பிரஸ்தம், அந்த காலத்துல வனத்துக்கே போயிட்டு இருந்தா, இப்ப இந்த காலத்துல வனம் சொல்லிட்டு தேடிட்டு எல்லாம் போகவே வேண்டாம். அது ISKCONல ரொம்பவே ஈஸியாகிட்டா. எங்க இருந்தாலும் நீங்க ஒரு நாம ஜபம் பண்ணுங்க, வீட்டுல இருந்தாலும் சரி எங்க இருந்தாலும் நாம ஜபம் பண்ணா இட் இஸ் ஆஸ் குட் வானப்பிரஸ்தாசிரம். அதுதான் வீட்டோட ஒன்லி என்ன, வீட்டோட பொறுப்புல இருந்து கொஞ்சம் விலகிண்டு நமக்கு சாப்பாடு என்ன கிடைக்கிறதோ அதை சாப்பிட்டு நம்ம. சோ தட் இஸ் வானப்பிரஸ்தான். அப்புறம் கடைசியில சன்னியாசம். சோ இந்த 4 சோசியல் ஆர்டர்ஸ் கொடுத்துருக்கு. அதுல வந்து இப்ப சென்ஸ் என்ஜாய்மெண்ட் இப்ப எல்லாருக்கும் இருக்கும் இல்லையா? பிரம்மச்சாரிக்கு ஒரு சென்ஸ் என்ஜாய்மெண்ட் இருக்கும், கிரகஸ்தாக்கு ஒன்று இருக்கும். பட் வாட் தே டு ஃபாலோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஆஃப் ஆர்டர்ஸ். என்ன நம்ம கொடுத்துருக்கோம் அது போல ஆர்டர் வந்து அந்த ஆர்டர்ல அவங்க வந்து they follow the rules and gradual purify. So பிரம்மச்சாரி ஆல்சோ, பிரம்மச்சாரி கல்யாணம் ஆகல அவன் வந்து அப்போ என்ன கல்லு குடிச்சுட்டு வேற வேண்டாத சகவாசம் எல்லாம் வச்சுட்டு இதெல்லாம் இல்லாம இருந்ததுனாக்கா even he can become purified. கிரகஸ்தாசிரத்துலயும் இப்படிதான். ஒரு குழந்தை பெற்றுக்கிறானாக்கா பகவானோட இதுல பெற்றுக்கிறோம், அந்த குழந்தைய நல்ல பக்தியோட வளரணும் அந்த மாதிரி நினைச்சுட்டு ஒரு குழந்தைய பெற்றுட்டு நம்ம வம்சம் தடிக்கணும், நல்லா பகவான் பக்தியில இருக்கணும், அந்த மாதிரி குழந்தைய பெற்றுட்டு என்ன பண்ணா நல்லா பியூரிஃபை ஆகும். வானப்பிரஸ்தம் அந்த சொன்னேன். நம்ம டியூட்டிஸ்ல இருந்து கொஞ்சம் விலகி, டியூட்டி என்னது நானே எல்லாம் பார்த்துப்பேன். சாவி கொத்து எங்கிட்டே தான் இருக்கும், வயசாயாச்சு இருந்தாலும் சாவி கொத்து எங்கிட்ட தான் இருக்கும், எல்லாம் எங்கிட்ட கேட்டுதான் பண்ணோம். கபோட சாவியா இவங்க கிட்ட தான் இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் இல்லாம அவளோட ஜென்ரேஷன் அவ பார்த்துக்கணும் அவள் லைஃப் அப்படின்னு விட்டுட்டு நம்ம ஃப்ரீயா இருக்கணும். கடைசியில சன்னியாசாசிரம். இப்ப எல்லாருமே they should follow certain rules and regulations. ஒரு ரூல் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்னா கிராஜுவலா நம்ம பியூரிஃபை ஆயிட்டு போறதுக்கு சான்ஸ் இருக்கு. அண்ட் 3.7 என்ன கொடுத்துருக்கோம்? சின்சியர் பர்சன். யாரு நம்மள மாதிரி உள்ளணும், நீங்க நான் இருக்கிற பண்ணலாம். I consider myself sincere. Sincere person என்ன பண்றோம்?
கண்ட்ரோல், மைண்ட் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணோம் நம்ம. இது எல்லாமே நம்ம கண்ட்ரோல் தான் பண்ணிக்கிறோம் இல்லையா? அண்ட் என்கேஜஸ் இன் கர்ம யோகா. நம்மளோட என்ன கர்ம யோகா? காதால கேட்டுக்கிறோம் பகவான் என்ன சொல்லியிருக்கார் பகவத்கீதால. நானும் அதை தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் வித்தவுட் எனி அட்டாச்மெண்ட். இதனால எனக்கு ஒரு பலன் கிடைக்கும், நான் இது சொன்னா எனக்கு வந்து அப்புறம் கிருஷ்ணர் இது கொடுக்க போறேன், நத்திங் லைக் தட். அவர் அதெல்லாம் பார்த்தெல்லாம் கொடுக்க அவர் அப்படி எல்லாம் ஏமாத்தவே முடியாது. ஆனா இந்த மாதிரி இருந்ததுனாக்கா திஸ் ஃபார் சுப்பீரியர். இதுதான் பெஸ்ட். இந்த மாதிரி இருக்கிறத விட இந்த மாதிரி தூய பக்தரா இருக்கிறது எனி டைம் பெட்டர். போலி மனிதரா இருக்கக்கூடாது. எஸ். நெக்ஸ்ட் யாரு? சாவித்ரி மாதாஜி. நிவேதித்த படிச்சாச்சு இல்லையா? சாவித்ரி மாதாஜி படிங்க. படிக்கல இல்லையா சாவித்ரி மாதாஜி இது வரைக்கும்? ஹரே கிருஷ்ணா. படிக்கிறாங்க மாதாஜி. படிங்க. நியதம் குரு கர்மத்வம் கர்மஜாயோய கர்மணஹ சரீர யாத்ரா பிச்சதே ந பிரசிதேத்யேத கர்மணஹ. உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வாயாக. செயலாற்றாமல் இருப்பதை விட இது சிறந்ததாகும். செயலின்றி இருப்பவனால் தனது உடலை கூட பாதுகாக்க முடியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Perform your prescribed duty. என்ன உனக்கு விதிச்சிருக்கோ, என்ன ஒரு டியூட்டி உண்டோ அந்த இது நீ வந்து for doing so is better than not working. உன்னோட என்ன டியூட்டி உண்டோ அது பண்ணுன்னா பகவத் திரும்பி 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 ஒரு ஸ்லோகன்லையும் சொல்றாரு. He has never said எல்லாத்தையும் விட்டுட்டு பஜனை பண்ணு கோயில போய் உட்காருன்னு சொல்லவே இல்லை. உன்னோட டியூட்டி என்ன உண்டோ, as a student உனக்கு என்ன டியூட்டி உண்டோ அது பண்ணு. as a parent, ஒரு யங் பேரண்ட் குழந்தை எல்லாம் சின்னதா இருந்ததுன்னா அவளுக்கு என்ன ஒரு டியூட்டி உண்டு, வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், வீட்டுக்கு செலவு இது கொடுக்கணும். அப்படி அம்மாமார்களா இருந்தாங்க ஐயோ இல்ல நிறைய வேலை இருக்கு அவங்களுக்கு. அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு அப்புறம் பகவான் நாமம் பண்ணணும், அது வேற விஷயம். அதனால நமக்கு என்ன லெவல்ல இருக்கோமோ நம்மளோட டியூட்டி பண்ணிட்டு பகவான் தொடர்றதுதான் இஸ் எனி டைம் பெட்டர் தேன் நாட் ஒர்க்கிங். தேன் என்னது, நான் சுவாமி இதுல என்னது மெடிடேஷன்ல இருக்கேன் அந்த மாதிரி இஸ் நாட் அட்வைசபிள். ஒன் cannot even maintain one's physical body without work. வேலை செய்யாம ஒரு ஆளால உட்கார முடியுமா? அதுவும் முடியாது. You have to keep working. ஒர்க்கிங் பண்ணிட்டே இருந்தாதான் உடம்பு சொன்னபடி கேட்க முடியாது. Yeah, next one. 3.9 எடுங்க மாதாஜி. யாரு? பபிதா மாதாஜி. எடுக்கிறீங்களா பபிதா மாதாஜி? படிக்க மாதாஜி. படிங்க. 9th one. ஓகே மாதாஜி. யஜ்ஞாத்தாத் கர்மனோ நயந்த்ர லோகோ அன்யத்ர. யஜ்ஞாத்தாத் கர்மனோ யந்த்ர லோகோ. அந்த ஆப்போசிட் இருக்குன்னா ஏ போட்டுடுங்க, அப்ப அன்யத்ரன்னு வரும். ஓகே மாதாஜி. லோகோ அம் கர்ம பந்தன தத்தர்த்தம் கர்ம கௌந்தேய முக்தசங்க சமாச்சர. விஷ்ணுவிற்கு அர்ப்பணமாக செய்யப்படும் செயல்கள் மட்டுமே நிறைவேற்றப்பட வேண்டும். மற்ற செயல்கள் இந்த பௌதீக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. எனவே குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய். இவ்விதமாக நீ எப்பொழுதும் பந்தத்தில் இருந்து விடுபட்டு வாழ்வாய். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன சொல்றார்? எது நீ பண்ணாலும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி, எந்த வேலையை எடுத்தாலும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி பண்ணு. Done as a sacrifice for Vishnu has to be performed. எது நம்ம பகவானுக்கு வேண்டி என்ன செயல் பண்ணாலும் நம்ம வேலையே இருக்கணும். சரி பகவானுக்கு ஒரு கும்பிடு போட்டு நான் பண்றேன்ப்பா, அதோட என்ன பலனும் நீ பார்த்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுட்டோம்னாக்கா அந்த மாதிரி வேலை, அதர்வைஸ் அந்த மாதிரி வேலை தான் நல்லது. அதர்வைஸ் என்ன ஆகும்? Work causes bondage in this material world. நம்ம இருக்கிற பௌதிக உலகத்தை என்ன ஆயிடும், அது வந்து பந்தப்படுத்தும். அப்படின்னா என்னது, இப்ப நான் பண்றேன், ஐயோ நான் ஒரு சமைக்கிறேன், எல்லாரும் வந்து ரொம்ப நல்லா அதை இது பண்ணி டீட்டெயில் எல்லாம் பண்ணி போட்டு அப்புறம் வந்து நம்ம எதிர்பார்ப்போம், ஐயோ நீ வந்து வீட்டுக்காரர் வந்து சாப்பிடணுமே, நன்னா இருக்க சொன்னமே, நம்ம பிள்ளை வந்து சாப்பிடணுமே. அதுல இல்ல சரி கொஞ்சம் உப்பு சரியில்லை, கொஞ்சம் காரம் கம்மி, காரம் ஜாஸ்தினா கோவமே வந்துடும். இவ்வளவு நேரமா நான் 4 மணிக்கு அதை கட் பண்ணி இது பண்ணி வேக வச்சு அரைச்சு கரைச்சி எல்லாம் பண்ணிருக்கேன், உங்களுக்கு சாப்பிடும்போது இவ்வளவு நாக்கு நிலமா நம்ம கோவமே வந்துடும். அதை விட என்ன பண்ணோம், பகவானை நினைச்சுங்க, பகவானே உங்களுக்கு வேண்டி பிரசாதம் நான் நிவேதியம் பண்றேன். அந்த மாதிரி பண்ணும்போது என்ன, நீங்க தான் எனக்கு சக்தி கொடுக்கணும். நான் பண்றதெல்லாம் உப்பு சரியா போட்டிருக்கேன்னா அவங்க எங்க கையால் போடுறதெல்லாம் நீங்களே பாத்துன்னு சொல்லிட்டு நிவேதியம் பண்ணிட்டு நம்ம சாப்பிடணும், நமக்கே ரொம்ப ஆனந்தமா இருக்கும். ஓ கரெக்டா பண்ணிட்டோமே அப்படின்னு இல்லையா? அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோட பண்ணணும். பகவானுக்கு வேண்டி நிவேதியம் பண்ணாது. சாப்பாடுன்னு இல்லை, எனி திங் யூ நம்ம ரெகுலர் டியூட்டியை வந்து பகவான் நினைச்சு நம்ம பண்ணினோம்னா என்ன ஆகும், எதிர்பார்ப்பு கம்மியாயிடும். அப்புறம் யாரு என்ன சொன்னாலும் நமக்கு வந்து பாதிக்காது. அப்ப நம்ம இந்த பாண்டேஜ்ல இருந்து விடுபட்டுடும். There won't be any bondage. நம்ம எதிர்பார்ப்பே இருக்காது. So therefore, O son of Kunti, perform your prescribed duties for his satisfaction.
அந்த பகவானோட சாட்டிஸ்பாக்சன் பண்ணி நீ வேலை பண்ண. நீ வேற மனுஷால எல்லாம் பிரியப்படுத்தணும், அவளை பிரீத்திப்படுத்தணும் அந்த மாதிரி நினைக்காது. யாரு சந்தோஷப்படுத்தணும்? பகவானுக்கு வேண்டி நல்லா பண்ணணும். பகவானுக்கு வேண்டி நான் நிறைய வேலை பண்ணணும், நல்லா பண்ணணும். அந்த மாதிரி நினைச்சு பண்ணேன்னாக்கா in that way you will always remain free from bondage. அதுல இருந்து உனக்கு வந்து கோபம் வராது, எதிர்பார்ப்பு வராது, அதனால சண்டை கோபம் ஒண்ணுமே வராது. ஓகே, so this is 3.9. இது very important. 3.9 அந்த 108 108 ஸ்லோகாஸ் இது one of the important ஸ்லோகா. மாதாஜி அந்த இதுல இந்த ஓவியத்துல என்ன சொல்ல வராங்க மாதாஜி? ஓவியத்தை வந்து இவ வந்து பாடுறா, ஒரு லேடியா யாரு தெரியாது, அவங்க வந்து பாடுறாங்க, பகவான் நினைச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு இது பண்றாங்க, பஜனை பண்றாங்க. இது யாரு தெரியாது, இது என்ன ஸ்டோரின்னு எனக்கு தெரியாது. பட் இதுல எனக்கு அப்படிதான் பகவானோட மூஞ்சிலே ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன பாட்டு பாடினாலும் சரி, மீன்ஸ் நம்ம என்ன பண்ணாலும் பகவான் நினைச்சுட்டு, இப்போ ஒரு பாட்டு பாடினாலும் சரி பகவான் நினைச்சு எனக்கு எப்படி வருதோ. இப்ப நீங்க ஸ்லோகம் தான் சொல்றது இல்லையா, பகவான் பேர்ல பாரத்தை போட்டு நம்ம பாட்டுக்கு ஸ்லோகம் சொல்லணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேரக்டரும் ஏதோ கன்வே பண்ற மாதிரி இருக்கு. ஆமா, ஏதோ ஸ்டோரி இருக்கலாம் பிரபுஜி. எனக்கு ஆக்சுவலி இந்த பிக்சர் எல்லாம் யாரு போட்டாங்கன்னே தெரியாது. ஏதோ ஸ்டோரி இருக்கும். ஆனா இதுல என்ன கன்வே பண்ணிருக்கானாக்கா, whatever you do, என்ன வேலை பண்ணாலும் சரி, பாட்டா இருக்கட்டும், சமையலா இருக்கட்டும், எனிதிங் நம்ம லைஃப்ல நம்ம டேக் அவே மெசேஜ் தான். நம்ம லைஃப்லயே இப்ப பகவத்கீதை முடிஞ்சாச்சுன்னா என்ன வேலை பண்றோமோ, பகவானே கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு நினைச்சுதான் நம்ம பண்ணணும். அதுல வந்து நமக்கு வந்து எதிர்பார்ப்புகள் பந்தப்பட்டுக்க மாட்டோம். நம்ம வந்து அதுல எதிர்பார்ப்பு, அத வந்து நம்ம நல்லா இருக்க சொல்லணும், நல்லா சொல்லனா அப்புறம் அதனால கோவம் தாபம் இதெல்லாம் இருக்கவே இருக்காது. அதுதான் நம்ம வந்து டேக் அவே மெசேஜ். ஓகே, 8ல நம்ம என்ன படிச்சோம்? இது படிச்சோம், நித்தியம் குரு கர்மத்வம். ஓகே, அதோட வந்து அனாலிசிஸ் பண்ணிருக்கோம். பெர்ஃபார்மிங் பிரிஸ்கிரைப்ட் டியூட்டிஸ் இஸ் பெட்டர் தேன் நாட் ஒர்க்கிங். நமக்கு என்ன டியூட்டிஸ் கொடுத்துருக்காங்களோ அது பண்றதுதான் பெட்டர். சோ பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ் இருக்கு, அது வந்து பெர்ஃபார்ம் பண்ணு. இது வந்து ரெனான்ஸ் இருக்கிற பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ் பண்ணாம இருந்ததுனாக்கா ஃபால் டவுன் சின்ஸ் ஆக்டிவிட்டி இஸ் given up before purifying heart. சாரி, நம்ம வந்து நம்ம இது ஹார்ட் பியூரிஃபை ஆனோம்னா என்னது, பகவானோட நாமம் சொல்லதான் பியூரிஃபை ஆகும். நம்ம ஆனா வேலையே நம்ம வந்து விட்டு பண்ணவே போறது இல்லை. நம்ம கொடுத்த வேலையை என்ன டியூட்டி அது பண்ணாம இருந்தனாக்கா you are going to fall down because நம்ம வேலை நம்மளோட டியூட்டி பண்ணாம நம்ம மைண்ட் வந்து ஹார்ட்டும் இன்னும் பியூரிஃபை ஆகாது. வேற பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ் பண்ணினோம்னா என்ன ஆகும்? கிராஜுவலி பியூரிஃபிகேஷன் ஆகும். நம்மளோட டியூட்டியும் பண்ணிட்டு பகவான் நாமம் சொல்லிட்டுனாக்கா நம்ம வந்து படிப்படியா முன்னேறணும். சோ அர்ஜுனா வந்து இதுல வந்து பிரிஸ்கிரைப் டியூட்டி ஆஸ் அ க்ஷத்ரியா, அவன் க்ஷத்ரியாவும் இருந்திருக்கான், கிரகஸ்தவனும் இருந்திருக்கான், கல்யாணம் ஆகி இதெல்லாம். அப்ப அவர் வந்து பிரிஸ்கிரைப் டியூட்டி என்னது? ஆஸ் அ க்ஷத்ரியா he has to fight, engaged himself in war, not renouncing and going to forest. அவரால வந்து கிரகஸ்தம் இருந்ததுனால அந்த கிரகஸ்தாவோட என்னது, வீட்டை பராமரிக்கிறது அவரோட வேலையே. கிரகஸ்தனா இருந்தாங்க இன்னும் இதுல வானப்பிரஸ்தாவ ஆயிட்டு அதுக்கப்புறம் சன்னியாசி அந்த லெவல்ல தான் நீ வந்து வீட்டை விட்டு துறவு எடுத்துட்டு போகலாம். அதுக்கு முன்னாடி எல்லாம் உன்னால போக முடியாது. So as a grihastha kshatriya you have to fight, and as a grihastha you have to be in the family. Renounce பண்ணிட்டு நான் வந்து காட்டுக்கு போறேன்னு சொல்றது ஆகாது அப்படின்னு. அப்ப அவர் எக்ஸாம்பிளே செட் பண்ண, நீ அந்த மாதிரி பண்ணல, நீ வந்து துறவு மேற்கொண்டு என்ன பிகாஸ் நீ கிரகஸ்தா இருக்கிறதுனால நீ வந்து உன்னோட டியூட்டி பார்த்துட்டு நீ ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்ணு. ஸோ ஒர்க் ஷுட் நாட் பி given up capriciously without purification of materialistic propensities. நம்ம வந்து வேலையெல்லாம் விட்டுவிட்டு நம்மளோட இது ஹார்ட் பியூரிஃபை ஆகுது, மைண்ட் பியூரிஃபை ஆகுது, தட் ஷுட் நாட் பி டன். அப்புறம் டெக்ஸ்ட் 9ல என்ன பார்த்தோம்? Perform work as a sacrifice to Vishnu or work causes bondage. Sorry. அதனால வேலை பண்ணாம இருக்க கூடாது ஃபர்ஸ்ட் சொன்னா. ஆனா வேலை பண்றது எப்படி இருக்கணும்? நமக்கு வேண்டி இல்லாம விஷ்ணுனா கிருஷ்ணருக்கு வேண்டிதான். கிருஷ்ணர் தானே. So action work performed எப்படி இருக்கணும்? For the satisfaction of Vishnu, that is Krishna. கிருஷ்ணாக்கு இப்ப நம்ம என்னத்தையோ பண்ணோம், நைவேத்தியம் தானே பண்ண, என்னத்தையோ பண்ணு நைவேத்தியம் பண்ணுவோமா? டெஃபினட்டா மாட்டோம். ஒரு சாதம் மாத்திரம் வச்சபடி சாதம் குழஞ்சிருக்கா, நல்லா வெந்திருக்கா அப்படி பார்த்து வைப்போம், நல்லா சூடு ஆறி இருக்கா, அப்புறம் தான் நைவேத்தியம் பண்றோம். நம்ம கையே சுட்டுடுமே. அந்த குழந்தை இப்ப இந்த தவிழற குழந்தை இருக்கும், எல்லார் வீட்லயும் இருக்கும். என்னோட இதுல 3 இது வச்சிருக்கேன். தொட்டில்ல இது இந்த ஜூலா என்ன சொல்ற தொட்டில் தானே, அதுல போட்டு வச்சிருக்கேன் 3 லட்டு கோபால் இருக்கு. கொஞ்சம் சூடா இருந்தாலும் எனக்கே தோணும், ஐயோ நம்ம தூக்கிண்டு வைக்கிறதுக்கே அது வந்து சுடுறதுன்னா அந்த குழந்தை எப்படி சாப்பிடும் இல்லையா அப்படின்னு தோணும். சரி, அந்த ஒரு பாவம் அப்படி வரும் நமக்கு. சோ அது மாதிரி நம்ம வந்து கிருஷ்ணருக்கு சாப்பாடு கொடுக்கணும்னா அது போல நம்ம டேஸ்டியா பண்ணணும். நம்ம நினைச்சு பார்க்க முடியாது. ஆனா பகவான் எனக்கு அந்த மாதிரி ஒரு நல்ல இது கொடு, நான் போடுற உப்போ காரமோ என்ன போடுறேன்னு கரெக்டா வரா போல பண்ணது. சோ அதனால அந்த மாதிரி பண்ணினோம்னா நாட் பைண்டிங் பட் லிபரேட்டிங்.
நம்ம அதுல இருந்து முக்தி, நமக்கு வந்து பாண்டேஜ் வராது, அதுல இருந்து லிபரேட் ஆயிடும், நம்ம வந்து முக்தி கிடைச்சிடும். Whereas otherwise என்ன ஆகும், ஆக்ஷன் ஒர்க் பெர்ஃபார்ம், ஆக்ஷன் காஸ் பாண்டேஜ். எனி ஆக்ஷன் நம்ம வந்து என்ன வேலை பண்ணாலும் பாண்டேஜ் இருக்கும். நம்ம வீட்லயே ஏதோ ஒரு காரியம் பண்ணா நம்ம பண்ணினோம், நான் தான் துணி துவைச்சேன், இன்னமா நீ இப்படி துவைச்சிருக்க, அதுல பாரு கரையே போல அப்படின்னா கோவம் வந்துடும் நமக்கு. அவன்டே நான் இவ்வளவு நேரம் வேலை பண்ணேன், அதுல அந்த கரை போல உனக்கு கோவம் வரும், நமக்கு டெஃபினட்டா வரும். ஏன்னா நம்ம அந்த துணியை வந்து நம்ம அதை நான் பண்றேன் அப்படி எல்லாம் நினைச்சு பண்ணோம்னா அந்த மாதிரி இருக்கும். எது பண்ணாலும் பகவான் நினைச்சு பண்ணாரு. சரி, ஆக்ஷன் காஸ் பாண்டேஜ், சைக்கிள் ஆஃப் பர்த் அண்ட் டெத். இது வந்து ரொம்பவே ஹையர் லெவல் திங்கிங். பர்த் அண்ட் டெத் சைக்கிளே வரும். எனி ஆக்ஷன் யூ டூ அதுல வந்து நல்ல இஃபெக்டும் வரும், கெட்ட இஃபெக்டும் வரும். ஸோ அதனால ஒரு சைக்கிள் வந்துட்டே இருக்கும், பர்த் டெத் வந்துட்டே இருக்கும். சென்ஸ் கிராட்டிபிகேஷன், குட் ஆக்ஷன், பேட் ஆக்ஷன். குட் ஆக்ஷன் பண்ணா புண்ணியம் வரும், புண்ணியம் கிடைச்சுன்னா எங்க போனோம், இது பிரம்மலோகம், அந்த இது மேல உள்ள அந்த சொர்க்க லோகத்துக்கு எல்லாம் போயிட்டு புண்ணியம் கரைக்கிற வரைக்கும் இட் இஸ் லைக் கோயிங் டு பிக்னிக். பிக்னிக் எப்படி போவோம், ஒரு 10,000 20,000 ஒரு 50,000 கொடுத்துன்னு போச்சுன்னா அந்த 50,000 கரைக்கிறது வரைக்கும் அந்த பிக்னிக்ல இருக்கலாம். அது முடிஞ்சாலும் என்ன வரணும், திரும்பி நம்ம வீட்டுக்கு வரதான் வேணும், திரும்பி அடுத்த மாசம் சம்பாதி நமக்கு எவ்வளவு சம்பளம் வருது, இதை பண்ணிட்டு தான் இருக்கணும். இந்த புண்ணியம் அந்த மாதிரி தான். புண்ணியம் பாவம் நம்ம வந்து இந்த உலகத்துல இருக்கிறதுனால ஆக்ஷன் பண்ணிட்டே இருக்கணும். அந்த ஆக்ஷன் எப்படி, குட் ஆக்ஷனும் இருக்கு, பேட் ஆக்ஷனும் இருக்கு. குட் ஆக்ஷன்ல புண்ணியம் கிடைக்கும், புண்ணியத்தோட கர்ம நம்ம அதோட வந்து பலன் நம்ம அனுபவிப்போம். ஆனா என்னது, பகவான் கிட்டக்கு கூட்டம் கொண்டு போகாது. சொர்க்கலோகத்துல நல்ல கால் மேல கால புண்ணியம் எல்லாரும் டான்ஸ் ஆடுவாங்க, நம்ம பார்த்துட்டு இருப்போம் எல்லாம். இவ்வளவு நாளைக்கு அந்த புண்ணியம் கரையறது வரைக்கும், அது கரைஞ்சாச்சுன்னா திரும்பி டபால்னு திரும்பி இங்க வந்து திரும்பி ஒரு மனுஷ ஜென்மமோ என்ன ஜென்மமோ எடுத்து இதே பாவம் பண்ணோம்னா திரும்பி கீழே போய் பாதாள லோகத்திலயோ அங்க போயிட்டு அனுபவிச்சு நீங்க அந்த பாவம் பண்ணி இந்த பாவம் பண்ணி அதெல்லாம் அதுக்கும் ஒரு எஃபெக்ட் இருக்கிற போல புண்ணியத்துக்கும் நம்ம அதெல்லாம் முடிச்சுட்டு திரும்பி இந்த உலகத்துக்கு போயிடணும். அதை விட கிருஷ்ணருக்கு வேண்டி நம்ம பண்ணோம்னா எங்க நமக்கு வழி, டைரக்ட் டு கிருஷ்ணலோகா, தட் இஸ் கோலோக விருந்தாவனம். சோ இது வந்து நம்ம அந்த பேட் ஆக்ஷன் குட் ஆக்ஷன் பண்ணும்போது என்னது, சைக்கிள் ஆஃப் பர்த் அண்ட் டெத் நடந்துட்டே இருக்கும். Whereas for satisfaction of Vishnu, Krishna பண்ணோம்னா act under guidance of spiritual master. ஒரு spiritual master இருக்கணும் நமக்கு. எப்படி பண்ணணும் தெரியாது இல்லையா, நம்ம வந்து நினைக்கிறோம் சரி கிருஷ்ணா பண்ணி நம்ம பண்ணலாம், ஆனா எப்படி பண்ணோம், ஒரு ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. அது எப்படி, இந்த மாதிரி ISKCON மாதிரி ஒரு நிறுவனம் இருக்கலாம், இல்ல வேற எப்படி வந்தது, அவன் வந்து யாரோ ஒருத்தர் சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் இருந்ததுனாக்கா, ஓ அப்படியா இனிமேல இருந்து இப்போ இது ஏகாதசி விரதம் இருக்கணும், ஓ சரி வேற விரதம்ல நீங்க இது அப்சர்வ் பண்ணலைனாலும் பரவாயில்லன்னா நம்ம ஓப்பன் மைண்டடா எடுத்துக்கணும். இல்ல நான் வந்து டியூஸ்டே வந்து அந்த அம்பாளுக்கு இருக்கேன், திங்கக்கண்ணு சிவனுக்கு இருக்கேன், புதன்கண்ணு இது முருகனுக்கு செவ்வாய்க்கண்ணு இன்னும் சம்திங் எல்லாத்துக்கும் இருப்பேன். அது அவசியம் இல்லை, பண்ணினா ஒன்றும் தப்பு கிடையாது. பட் அவசியம் இல்லாம பண்றது என்னது, இப்படி கஷ்டப்படுவானே அந்த மாதிரி. அதனால நம்ம வந்து என்ன கொடுத்துருக்கோம், பகவத்கீதால என்ன கொடுத்துருக்கோம் அது போல நம்ம நடந்துக்கலாம். சோ இது யார் சொல்லிக் கொடுப்பா நமக்கு, ஒரு குரு தான் சொல்லிக் கொடுக்க முடியும். ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் யார் இருக்காங்களோ அவங்க தான் சொல்லிக் கொடுப்பாங்க. சோ அவர் என்ன சொல்றாரு கேட்டு நம்ம நடந்துட்டோம்னா என்ன ஆகும், கிராஜுவலி எலிவேட் அண்ட் டெவலப் டிரான்சென்டென்டல் லவ்விங் சர்வீஸ் ஆஃப் லவ். அதை வந்து நம்ம புரிஞ்சுட்டாலே சரி, காலையில எழுந்திருக்கணுமா, ஓகே 4 மணிக்கா, சரி 4:30 மணிக்கு தீபாராதனை இருக்கா, மிஸ் அந்த இது காட்டுறாங்க, மங்களாரத்தி சொல்றாங்க இவங்க, ஓ அதை பார்க்கணுமா. அப்புறம் என்னது குருவுக்கு வந்தனா காட்டுறாங்க, துளசியோட முடியாது 5:10 முடிஞ்சிடும். சரி அதுக்கப்புறம் அங்க தூக்கமும் என்ன தூக்கம் போறல, ராத்திரியும் லேட்டா தான் படுத்துக்கிறோமா, சரி அதுக்கப்புறம் படுத்து தூங்கலாம், அதெல்லாம் அவெல்லாம் ஒண்ணும் சொல்லாது. அப்புறம் ஜபா பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றேன். மங்களாரத்தி பாருங்க. ஸோ கிராஜுவலி இந்த யாராவது சொல்லி கொடுக்கணும்னா கிராஜுவலி நம்மளையே கொஞ்சம் எலிவேட் பண்ணி டிரான்சென்டென்டல் லவ்விங் சர்வீஸ் ஆஃப் த லார்ட். என்ன சர்வீஸ், மாலை ஜபம் பண்றது இதுதான் சர்வீஸ் டு த லார்ட் தான். நம்ம வந்து இப்போ பகவானுக்கு நைவேத்தியம் அர்ப்பணிக்கிறோம் அப்படின்னா அது ஒரு சர்வீஸ் டு த லார்ட். என்ன பண்ணாலும் அதுதான் சர்வீஸ் டு த லார்ட். நம்ம அதை இந்த மாதிரி எல்லாம் பண்ண என்ன ஆகும், கிராஜுவலா அது பண்ண வில் கோ பேக் டு காட் ஹெட், கிங்டம் ஆஃப் காட். அங்கேருந்து நம்ம திரும்பி வர மாட்டோம், திரும்பி நமக்கு இந்த சுழற்சியில வர மாட்டோம், பர்த் அண்ட் டெத்ல திரும்பி வரவே மாட்டோம். வேறஸ் பாவ புண்ணிய கர்மா அந்த மாதிரி பண்ணினோம்னா டெஃபினட்டா நம்ம திரும்பி இங்க வரதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆனா ஹியூமன் பீயிங்கா வருவோமான்னு தெரியாது, என்ன ரூபத்துல வேணா வரலாம். ஹியூமன் பீயிங்கா வந்தா கொஞ்சம் புத்தியோட குழைச்சுன்னு திரும்பி அடுத்த ஜென்மாவது பண்ணலாம். இந்த புழு பூச்சியா இருந்தா திரும்பி அந்த ஜென்மம் முடிஞ்சு அப்புறம் என்ன பார்க்கணும், மரமா ஓ சரி ஒரு 500-600 வருஷம் அப்படியே இருந்து திரும்பி அந்த மரம் சாஞ்சு விழுந்த அப்புறம் அடுத்த ஜென்மம் என்ன கிடைக்கும் பார்த்து இந்த ஹியூமன் பீயிங் ஜென்மம் வந்து அதுக்கப்புறம் நம்ம நிறைய இது நாம ஜபம் எல்லாம் பண்ணிட்டு தான் நமக்கு கரையேற முடியும். ஓகே, சோ இப்போ வந்து யோகா லேடர் காட்டியிருக்காங்க. லேடர்னா ஏணிப்படி. சோ எக்ஸ்டெண்டட் யோகா லேடர் என்னெல்லாம், இது நம்ம வந்து அனிமல் லைஃப் மோர் ஆர் லெஸ் நம்ம இப்ப அனிமல் லைஃப்ல தான் இருக்கோம். சாப்பிடணும், தூங்கணும், ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்கு எதையோ பண்ணணும், குழந்தைகள் பிறக்கும்,
எல்லாரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, நானும் பண்ணேன். எல்லாரும் குழந்தை பெத்துனா நானும் பெத்துனேன். எல்லாரும் பண்றேன் நானும். இது அப்படியே அனிமல் லைஃப். அனிமலும் பண்றது, சாப்பிடுறது, அதுக்கு ஆகாரத்துக்கு அது வந்து அடிச்சு குடிச்சு ரெடியா பண்ணி அது சாப்பிடுறது, குடும்பத்துக்கு காப்பாத்துறது, நம்மளும் அதான் பண்ணிருக்கோம். இப்ப நமக்கு அதுக்கு என்ன வித்தியாசம் ஒண்ணு இல்லை. இப்ப நம்ம அனிமல் லைஃப் தான் லீட் பண்றோம். அதுல இருந்து நம்ம என்னது கொஞ்சம் கொஞ்சமா கர்ம காண்டால என்ட்ரி பண்ணி ஒன்லி ஹியூமன் பீங். ஓகே, அனிமல்ஸ்க்கு அந்த மாதிரி தெரியாது. இப்ப கர்ம காண்டா கொஞ்சம் படிச்சுட்டோம்னா என்னது, ஓஹோ அப்படியா, காலை பூஜை பண்ணணுமா, அதெல்லாம் கொஞ்சம் படிக்கிறோம். அப்புறம் என்ன அந்த லெவல்ல எங்க போறோம், சகாம கர்மா. நான் இது பண்ணா எனக்கு ஒரு நல்லது வரப்போறது, நான் இது பண்ணா நல்ல சம்பளம் கிடைக்கும், நல்ல கொஞ்சம் இது வெல்த் வரும், நல்ல புத்தி வரும், அதுக்கு நான் ஏதோ பண்ணலாம் அப்படின்னு நினைச்சு முதல்ல அப்படியே ஆரம்பிப்பாங்க. ஃபர்ஸ்ட் என்ன லெவல்ல இருந்தோம், அனிமல் லைஃப், சாப்பிடணும் தூங்கணும் அந்த லெவல்ல இருந்தோம். அப்புறம் முள்ள கர்மா பண்ண ஆரம்பிச்சோம். அப்புறம் அந்த கர்மால இருந்து சக்காம எனக்கு வேண்டி பண்ணும், அது கொஞ்சம் நம்பிக்கை வந்துருக்கேன். நான் இவ்வளவு வாரம் தேங்காய் உடைச்சேன்னா, இவ்வளவு வாரம் சுத்தினேன்னா, பிரதர்ஷனம் வச்சேன்னா எனக்கு அது கிடைக்கும், அந்த மாதிரி நினைச்சுட்டு போவாங்க. அதுல இருந்து ஒரு படியம் என்ன மேல போனோம்னாக்கா நிஷ்காம கர்மா. நான் பண்றேன், எவ்வளவு சுத்தினேன், எவ்வளவு தேங்காய் உடைச்சேன், எந்த நான் கிழமை போனேன், எவ்வளவு வாரம் போனேன், இதெல்லாம் நான் கண்டுக்க போறது இல்லை. நான் போயிட்டே இருக்க போறேன். இதனால என்னது, நான் பகவானை தான் பிரீத்தி பண்ண போறேன். நான் எனக்கு வேண்டி இல்லை, பகவான் பார்த்து நம்ம கொடுத்துக்கிட்டோம். அந்த இது நிஷ்காம கர்மா, எனக்கு வேண்டி நான் பண்ணல, நான் பகவானை பிரீத்தி பண்றதுக்கு பண்றேன். அந்த லெவலுக்கு நம்ம உயர்ந்துடுவோம். அங்கேருந்து என்ன பண்ணணும், ஞான யோகா. ஞான யோகான்னு அதுதான் இப்பதான் சன்ஷைன். நான் இப்ப சொன்னேனே, சூரியன் இருக்கு, சூரியனோட வெளிச்சம் வந்தோடனே அப்படி கூப்பிடு போடுறவன் நிறைய பேர் இருக்கான். அதே பகவானா நினைக்கிறவா இருக்கா. ஞான யோகா அந்த டைம்ல என்னது, ஒரு இது நாலேஜ், அந்த மாதிரி நோ ஒர்க், அதுல வந்து ஒர்க் இன்வால்வ் இல்லை. அந்த ஞானம் பெற்றுட்டு என்னது அக்யூமுலேட்டிங் நாலேஜ். என்னது இது பகவத்கீதா படிக்கிறது. ஓ என்ன அந்த கிளாஸ் இருக்கா, சரி அதுலயும் ஜாயின் பண்ணலாம். ஓ அப்படியா, அதுவும் பண்ணலாம், இதுவும் கேட்கலாமே, கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோகம் படிக்கலாமே. இப்ப நம்ம இந்த லெவல்ல வந்தாச்சு, ஞான யோகாத்துக்கு வந்தாச்சு. அப்புறம் இதுல இருந்து அஷ்டாங்க யோகா. அஷ்டாங்கன்னா என்னது, அது 6வது சாப்டர்ல நம்ம படிப்போம். பிராணாயாமம், பிரத்யாகாரம், இதெல்லாம் நம்ம படிப்போம், தாரணா இதெல்லாம். சோ அதுல என்னது இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேல போயிட்டு சன் டிஸ்க். முன்னாடி என்னது ஞானம் பெற்றாச்சு, ஓ பகவான நம்ம சூரிய வெளிச்சம் மாதிரி பகவான் வந்தாச்சு, பகவான் அதுக்கெல்லாம் நமஸ்காரம் பண்ணி தண்ணி எல்லாம் ஊற்றுவாங்களே. அதுல இருந்து ஒரு படி போயிட்டு அந்த சன்னோட டிஸ்க் பார்த்துட்டு பார்க்க முடியாது, அந்த லெவல் போயாச்சு. அஷ்டாங்க யோகன்னா அந்த மாதிரி காலை தூக்கி கை பிராணாயாமம் எல்லாம் பண்ணி இதெல்லாம் பண்றது இன்னும் ஒரு ஸ்டெப் ஹை. அது வந்து மிஸ்டிக் சித்திஸ் அந்த மாதிரி பண்ணினா நல்ல ஒரு இது நடக்கும், சர்டன் திங்ஸ் வில் ஹேப்பன் அப்படி. அதுக்கு மேல என்ன ஒரு படி மேலன்னா பக்தி யோகா. என்னது அது, நாம ஜபம் பண்றது. ஸோ விச் இஸ் ஈஸி, அஷ்டாங்க யோகா ஈஸியா, இந்த மாதிரி ஸ்லோகம் படிச்சே தெரியணும். சிலரெல்லாம் கரைச்சு குடிச்சிருப்பா, எனக்கு அந்த வேதம் தெரியும், இந்த வேதம் தெரியும், அது தெரியும், இது தெரியும், நல்லா கட்டான்னு சொல்லுவா, எல்லா மீனிங் சொல்லுவா. உள்ள பக்தி இல்லைன்னா யூஸே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆணிதரமா நம்ம என்ன நம்பணும், பக்தி. பகவானுக்கு வேண்டி நம்ம பண்றோம், பக்தியோட நம்ம வந்து பண்ணினா அதுதான் பகவான் எதிர்பார்க்கிறார். ஒரு ஸ்லோகம் இனிமே வரப்போற ஸ்லோகம் நம்ம பார்க்கலாம். அவர் என்ன எதிர்பார்க்கிறார், நம்மள்ட்ட இந்த லவ் அண்ட் அஃபெக்ஷன் தான் எதிர்பார்க்கிறார். ஸோ பக்தி வேணும் நமக்கு. அதுதான் லேடர்ல டாப்ல என்ன நிக்கிறது, பக்தி யோகா. சோ அதுதான் ஆக்சுவல் சன்னோட ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் தான் கொடுத்துருக்கா. சன்னோட டிஸ்க் அண்ட் சன்ஷைன், இது எல்லாமே என்னது சன்னோட பாட்டு தான். சன் டிஸ்கும் சன்ஷைன்லாம் அவரோட பாட்டு தான், சன்னோட பாட்டு. அதுபோல பக்தி யோகாலதான் இது எல்லாமே அடங்கணும். ஈவன் கர்ம காண்ட நம்ம என்ன வேலை பண்ணாலும் பக்தியோட பண்ணாதான் இந்த லெவல்ல நம்ம வந்து அடையவே முடியும். டாப்ல என்ன இருக்கு, பக்தி யோகா தான் இருக்கு. இது வந்து யோகா லேடர், எக்ஸ்டெண்டட் யோகா லேடர். நீ அடுத்த லேடர் பார்க்கலாம், ப்ரோக்ரசிவ் யோகா லேடர். பிரேம பக்தி, பாவ பக்தி. அனிமல் லைஃப்ல இருக்கோமே ஸ்டார்டிங்ல அன்ரெஸ்ட்ரிக்டட் சென்ஸ் கிராட்டிபிகேஷன். எப்ப வேணா சாப்பிடலாம், எப்ப வேணா தூங்கலாம், எப்ப வேணா செக்ஸ் வச்சுக்கலாம், எப்ப வேணா மீன்ஸ் எது வேணாலும், எது நமக்கு பிடிக்கிறதோ அது பிக்சர் பார்க்கணும்னு தோன்றது. அர்த்தராத்திரி இல்ல காலையில பார்த்தா எல்லாரும் ஜபம் பண்ணுவா, இல்ல எனக்கு அன்னைக்கு தான் அப்பதான் எனக்கு வந்து டிஷம் ஃபைட்டிங் பிக்சர் பார்க்கணும்னு தோணுது. நம்ம சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்கு நம்ம அனுசரிச்சுன்னு நம்ம பார்ப்போம். இதெல்லாம் வந்து அந்த அனிமல் லைஃப். பேசிக்கலி அனிமலுக்கு புத்தி கிடையாது இல்லையா, அதுக்கு புத்தி இல்லைன்னா இது எப்ப வேணா என்ன வேணா பண்ணலாம், அந்த அனிமல் லைஃப். அதுல இருந்து நம்ம இங்க சேம் அந்த லேடர்ல அதேதான். அடுத்து கர்மகாண்டால இருந்து ரெகுலேட்டட். காலையில இருந்துட்டா கொஞ்சம் சுவாமியோட பண்ணலாம், அப்புறமேனா நம்ம கொஞ்சம் இது பண்ணலாம், சரி சாப்பிடுற நேரத்துல வேணா சாப்பிடலாம், அந்த ஒரு ரெஸ்ட்ரிக்டட் இதுல வரும். அதுக்கு வந்து சகாம நமக்கு வேண்டி பண்றது, டிவோட்டி வித் செல்ஃபிஷ் டிசைர், எனக்கு வேணும்னு நினைச்சு பண்றாங்க. ஓகே, அதுக்கு மேல என்ன போயிட்டு நிஷ்காம கர்ம யோகா, சாதனா பக்தி. அப்போ டிவோட்டி வித் நோ டிசைர், பர்சனல் இன்ட்ரெஸ்ட் ஒன்னும் டிசைர் இருக்காது. ஏன்னா டியூட்டி ஒரு இப்போ பிராமின்ஸ் எல்லாம் இருந்தாக்கா சந்தியாவனம் பண்ணுவாங்க, என்ன காலையில் குளிச்சாச்சுன்னா சந்தியாவனம் இருக்கு, பூனல் போட்டுலாச்சு அது பண்ணணும் அப்படின்னு. இப்போ நமக்கு வேற இருக்கும், ஒரு கல்ச்சர், ஒரு வீட்டுல ஒரு இது இருக்கும், இது அந்த குளிச்சாச்சுன்னா பண்ணணும், இல்ல சாப்பிடறதுக்கு முன்னாடி ஒரு இது பண்ணணும், அந்த மாதிரி எல்லாம் ஒரு இது வச்சிருப்பா. பண்ணணும், பண்றேன்,
அதனால என்ன எனக்கு கிடைக்கும் நான் எதிர்பார்க்க மாட்டேன் அந்த மாதிரி. அப்புறம் அதுல இருந்து மேல போயிட்டு என்னது பாவ பக்தி, பிரேம பக்தி. பகவான் பேர்ல உள்ள ஆசை அண்ட் பாவம், அது வந்து பாவமா நம்ம வந்து வெளிப்படுத்துறது. சோ இது வந்து ப்ரோக்ரசிவ் யோகா லேடர். முன்னாடி என்ன பார்த்தோம், நம்ம வந்து எக்ஸ்டெண்டட் யோகா லேடர். இதுல வந்து அஷ்டாங்க யோகாவும் இருக்கு, ஞான யோகா இருக்கு, இதெல்லாம் எக்ஸ்டெண்ட் இருக்கு. இதுல வந்து ஒன்லி ஆஃப்டர் நிஷ்காம டைரக்ட் டு பாவ பக்தி அண்ட் பிரேம பக்தி டுவர்ட்ஸ் காட். இப்ப கம்பேரிட்டிவ் சார்ட் கொடுத்துருக்கீங்க. எக்ஸ்பிரஸ் எலிவேட்டர், ப்ரோக்ரசிவ் அண்ட் யோகா. இப்ப நம்ம பார்த்தோமே ப்ரோக்ரசிவ் யோகா லேட்டர் இப்ப இதுக்கு முன்னாடி பார்த்தது. எக்ஸ்டெண்டட் யோகா லேட்டர் எல்லாம் அனிமல் லைஃப்ல இருந்து ஆரம்பிச்சு எக்ஸ்டெண்டட் யோகால இது மாத்திரம் எக்ஸ்ட்ரா இருக்கு. அஷ்டாங்க யோகாவும் பண்ணுவாங்க, ஞான யோகா தட் இஸ் எல்லா கிளாஸ்க்கும் போவாங்க. அந்த ஸ்லோகம் படிக்கணும், ராமாயண ஸ்லோகம் படிக்கணும், இது படிக்கணும், அது படிக்கணும், எல்லாம் படிப்பாங்க. ஏன்னா அப்படி பகவான் அடையறதுக்கு அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. இதுல ப்ரோக்ரசிவ் யோகா அது இல்ல, கரெக்டா நிஷ்காமக்கு அப்புறம் டைரக்டாவே நான் பாவம், எனக்கு பிரேம பாவம் இது பகவான் அடையறதுக்கு. எக்ஸ்பிரஸ் எலிவேட் இப்ப நம்ம இருக்கிறது எக்ஸ்பிரஸ்ல தான் இருக்கும், ஈஸியா பகவான் அடைஞ்சுக்கலாம். எப்படி அனிமல் லைஃப்ல முன்னாடி எப்படிதான் இருந்தோம், இப்ப இஸ்கான் வரதுக்கு முன்னாடி யாரும் நம்ம அவ்வளவு எல்லாம் பண்ணிட்டு இருக்கல. மேபி கொஞ்சம் பண்ணிட்டு இருந்திருப்போமா இருக்கும், பட் ரொம்ப பேசிக் லெவல் பார்த்தோம்னா ரொம்ப வருஷம் முன்னாடி பார்த்தோம் நம்ம அனிமல் லைஃப் மாதிரி தான் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் சரண்டர் அண்ட் அசோசியேஷன் ஆஃப் பியூர் டிவோட்டீஸ். அப்புறம் நமக்கு சத் சங்கம் மாதிரி வந்து அப்படித்தானே நமக்கு இந்த இதே தெரியும். இஸ்கான் வந்து நடக்கிறதுன்னு எப்படி தெரியும், யாரோ சொல்லி யாரோ மெசேஜ் கொடுத்து அப்படிதான். என்ன யாரு சொல்லுவா, ஒரு டிவோட்டி தான் நமக்கு இது சொல்ல முடியும், டிவோட்டி இல்லாதவன் நம்ம சொல்ல முடியாது. சோ அந்த மாதிரி ஒரு இது வந்து நம்ம டிவோட்டியோட சத் சங்கத்துல இருக்கோம். அங்கேருந்து வந்து சாதனா பக்தி. என்ன சாதனா, இதெல்லாம் தான். நாம ஜபம் பண்றது, காலையில் சீக்கிரம் எழுந்துக்கிறது, ஏகாதசி உபவாசம் வந்து ஃபாலோ பண்றது, இது துளசி வழிபாடும் உண்டு. சோ அதுவும் பண்றது. இப்போ நான் இங்க வச்சிருக்கேன் துளசி சுவாமிக்கு முன்னாடி வச்சிருக்கேன், அது பிரதட்சணம் பண்ண அதெல்லாம் இருக்கு. ஒரு 18 days கோர்ஸ் நான் சொல்லியிருக்கேன். ஐ டோன்ட் நோ அடல்ட்ஸ்க்கு யார் சொல்லியிருப்பாங்க. ஸோ சாதனா பக்தியில இது என்னெல்லாம் நம்ம பண்றோம், ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ல என்னெல்லாம் இருக்கோ அது பண்றோம். அதுல இருந்து பாவம் ஒரு பக்தி வந்து வருது, பாவ பக்தி, பிரேம பக்தி, டைரக்ட். இதுல ஒரு கஷ்டமே இல்லை. இதுல என்ன கஷ்டம் இருக்கு, நமக்கு அனிமல் லைஃப்ல இருந்திருக்கும், அதுல இருந்து சரண்டர் பண்ணியாச்சு. பியூர் டிவோட்டியோட சங்கத்துல நம்ம வந்து சரண்டர் பகவான் சொல்லிட்டு சரண்டர் பண்ணி மெதுவா நம்ம சாதனா என்ன பண்றோம், நாம ஜபம் பண்றோம். அதுல இருந்து பாவம் வந்தாச்சு. நமக்கு வந்து ஒரு ஃபீலிங், ஐயோ இன்னைக்கு நான் ஜபம் பண்ணலையே, இன்னைக்கு என்ன 4 ஜபம் எவ்ரிடே பண்ணுவேன், இன்னைக்கு 3 தான் ஆச்சு, ஐயோ இன்னும் 1 பண்ணலையே அதே தோணிட்டு இருக்கும். அடுத்த நாளைக்கு அது எப்படப்ப முடிப்போம், நேத்தத்தை அந்த ஒரு மாலை இன்னைக்கு எப்படியும் ஜபம் முடிக்கணும், அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல இருக்கும். சோ அது வந்து பாவம் நம்ம வந்து எக்ஸ்பிரஸ் பண்றோம் அந்த மாதிரி. கடைசியில பிரேம பக்தி, கடைசியில பகவான்கிட்ட வந்து பக்தியோட பிரேம பக்தினா என்னது, பகவான் அப்படி லவ்விங்கா நம்ம பாக்குறோம் இல்லையா. சோ எக்ஸ்பிரஸ் எலிவேட்டர்ல இப்ப நம்ம இருக்கோம், which very easy to attain God. Okay, இன்னும் நம்ம செக்ஷன் ஃபர்தர் செக்ஷன் 3 போலாம். From karma kanda to karma yoga. If a person is too attached to material life னா இதேதான் நமக்கு வேர்ல்ட்ல இருக்கோமே, நம்ம ஆத்துல இருக்கோம், எப்படி இருக்கும் மெட்டீரியல் லைஃப் எல்லாம். நம்ம இது என்ன செவிக்கு, நம்ம கண்ணுக்கு, எல்லாத்துக்கும் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம அதுக்கெல்லாம் திருப்திப்படுத்திட்டு நம்ம இந்த மெட்டீரியல் லைஃப்ல லீட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அதுக்கு ரொம்ப நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டோம்னா என்ன ஆகும், he cannot perform நிஷ்காம கர்ம யோகா. அவளுக்கு அந்த நிஷ்காம கர்ம யோகா பண்ண முடியாது. ஏன்னா நம்ம காதுக்கும் மூக்குக்கும் கண்ணுக்கும் வாய்க்கும் தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டே இருக்கும்போது எனக்கு பகவானுக்கு இப்ப நம்ம சமைக்க எனக்கு அதுதான் தெரியும். ஏன்னா நான் இப்ப பீங் அ ஃபீமேல் ஐ கேன் டாக் அபவுட் ஒன்லி அந்த எக்ஸாம்பிள் தான் வரும். ஐயோ நான் உப்பு சரியா போட்டேன்னா இல்லையா, எல்லாரும் சாப்பிடணுமே, நன்னா இருக்கணுமே, சரி எச்ச பண்ணி நம்ம டேஸ்ட் பாத்துக்கலாம், இல்ல கொஞ்சம் இன்னும் உப்பு வேணும், சரி ஓ இல்ல காரமும் கொஞ்சம் கம்மியா இருக்கு, காரம் இப்படி பண்ணா அப்புறம் நைவேத்தியம் பண்ண முடியாது. சோ நம்ம பக்தி போயிடுது, பகவானுக்கு நம்ம நைவேத்தியம் பண்ண முடியாது. இதே பகவான் கிருஷ்ணார்ப்பணம், பகவானே எனக்கு அந்த ஒரு இது கொடுத்துடும், கரெக்டா உப்பு விடணும், கரெக்டா புளி, கரெக்டா காரம், இந்த மாதிரி பண்ணோம்னா ஆனா கரெக்டா இருக்கும். அதுவும் நான் பார்த்திருக்கேன். மோஸ்ட் ஆஃப் ஐ திங்க் 99.9% எனக்கு தோணும் கரெக்டா இல்லையோ, ஆனா நைவேத்தியம் பண்ணி அப்புறம் டேஸ்ட் பார்த்தா கரெக்டா வரும். அது ஏன் அப்படியாவது எப்படியாவது தெரியாது. இப்ப நம்ம பெரிய கான்பிடன்ஸ் இல்லாம நம்ம இருக்கோம்னு தெரியாது. அப்ப நம்ம வந்து சென்ஸுக்கு நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தோம்னா என்ன ஆகும், பகவானுக்கு நைவேத்தியம் பண்றது ஆகவே முடியவே முடியாது, பண்ணவே முடியாது. சோ தட் இஸ் ஒன் ஆஃப் த எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். சோ இந்த எவ்ரி நம்மளோட லைஃப்ல நம்ம பார்க்கலாம், எதுவுமே நம்ம வந்து பகவானுக்கு நம்ம பண்றோம்னாக்கா நம்மளோட சுய இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம பகவானுக்கு வேண்டி நைவேத்தியம் பண்றதோ வாட் எவர் வி டு வி ஷுட் டு ஃபார் நிஷ்காம கர்ம யோகா. நமக்கு வேண்டி இல்லாம பகவானுக்கு வேண்டி நம்ம பண்ணணும். From them, Krishna describes the yoga ladder from the lowest rung and gradually moving higher from karma kanda to karma yoga. அதுல இருந்து எப்படி முன்னுக்கு போகணும்னு சொல்லிட்டு பகவான் காட்டி பண்றாரு.
Srila Prabhupada ends all the purports in section 3 by glorifying the supremacy and the need of Sankirtana Yajna. என்னது சங்கீர்த்தன யஜ்ஞா அப்படின்னா என்னது நாம ஜபம் தான். அதுலதான் எண்ட் பண்றாங்க. எல்லா ஸ்கிரிப்சர் எடுத்தாலும் நாம ஜபத்துக்கு கலியுகத்துல நாம ஜபம் தான் இம்பார்ட்டன்ட் சொல்றாங்க. இப்போ ஸ்ரீல பிரபுபாதா ஆல்சோ செக்ஷன் 3ல எல்லா வேர்ஸ், செக்ஷன் 3ல என்னெல்லாம் வேர்ஸ் 10ல இருந்து 14 வரைக்கும் அவரோட பர்பட்ல எல்லாம் குளோரிஃபை, பகவானை குளோரிஃபை பண்ணி சங்கீர்த்தன யஜ்ஞம் பண்ணுங்க அவர் இது இருக்காரு. ஓகே, 10th எடுங்க மாதாஜி. ஒரு ரவுண்ட் ஆயிடுத்துன்னு நினைக்கிறேன். பபிதா மாதாஜி படிச்சாச்சு. இப்போ ஸ்டார்டிங் யார் படிக்கிறாங்க? துர்கா மாதாஜி படிங்க மாதாஜி. இப்போ அவ இப்ப உங்களுக்கு தெரியும் இல்லையா ஆர்டர், அது போல் படிச்சுங்க. 10th படி. சஹய் எஸ் மாதாஜி. படிங்க. ஹெல்ப் பண்றீங்களா மாதாஜி? ஓ நான் பண்றேனே. சஹயஜ்ஞா சஹயஜ்ஞா பிரஜாஸ்ரஸ்த்வா பிரஜாஸ்ரஸ்வா யோவாச்ச புரோவாச்ச பிரஜாபதிः பிரஜாபதிः அனேன பிரசவிஷ்யாத்வம் அனேன பிரசவிஷ்வாத்யம் பிரசவிஷ்யத்வம் பிரசவிஷ்யத்வம் ஏஷவோ அஸ்த்வா ஏஷவோ அஸ்வ இஷ்டகாமதுக் இஷ்டகாமதுக். மீனிங் படிச்சு. தேங்க்யூ மாதாஜி. மீனிங் உங்களுக்கு புக் இல்ல இல்லையா? படிங்க. படைப்பின் ஆரம்பத்தில் குலங்களையும் தேவர்களையும் அனுப்பி கூடவே விஷ்ணுவுக்காக யாகங்களையும் படைத்து யஜ்ஞங்களை செய்து சுகமாயிருங்கள். ஏனெனில் யஜ்ஞங்களை செய்வதால் வேண்டுவனவற்றை எல்லாம் நீங்கள் அடைவீர்கள் என்று ஆசீர்வதித்தார் படைக்கப்பட்டவர்களின் இறைவன். In the beginning of creation, வந்து உலகத்தை படைக்கிறார் இல்லையா, அந்த டைம்ல the Lord of all creatures sent forth generations of men and demigods along with sacrifices for Vishnu and bless them by saying, be thou happy by this yajna. இந்த மாதிரி sacrifice எல்லாம் வந்து சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வதிக்கிறார். Because its performance will bestow upon you everything desirable for living happily. இதோட பலன் என்னாகும்? ஹாப்பியா இருக்கிறதுக்கும், லிவிங் ஹாப்பிலி அண்ட் அச்சீவிங் லிபரேஷன். இந்த மாதிரி யஜ்ஞம் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது என்னது, நல்ல சந்தோஷமா இருக்கலாம். இதனால உங்களுக்கு வந்து இது முக்தி கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு பகவான் சொல்றாரு. அடுத்ததுல 3.11 படிங்க மாதாஜி. தேவான் பாவ யதா நேன தே தேவா பாவயந்து வஹ பரஸ்பரம் பாவயந்தஹ ஸ்ரேய பரமவாப்ஸ்யதா. யாகங்களால் தேவர்கள் மகிழ்ந்து உங்களை மகிழ்விப்பர். இவ்வாறு ஒருவரை ஒருவர் மகிழ்வித்து எல்லோரும் நலம் பெறுவீர்களாக. இப்ப ஃபயர் சாக்ரிஃபைஸ் பண்றோம் இல்ல, இந்த ஃபயர் இஸ் ஆல்சோ a demigod. நம்ம என்ன பண்ணாலும் நீங்க பண்றது மாத்திரம் இல்ல, நீங்க சந்தோஷப்படுவீங்க. நீங்க அந்த யாகம் பண்ணி உங்க வீட்டுல ஒரு கணபதி ஹோமமோ சம் யாகம் நீங்க பண்ணா உங்களுக்கு மகிழ்ச்சி வரும். ஆனா அந்த டெமிகோட் அது வாங்குறாங்க பாருங்க, அந்த ஃபயர் டெமிகோட் வாங்கி அது யாருக்கும் சேரணுமோ அவங்க வந்து ஃபயர் டெமிகோட் தான் வந்து கொரியர் சர்வீஸ் மாதிரி நம்ம பண்றதெல்லாம் ஃபயர்ல ஆஃபர் பண்ணுவோம். அது நெய்யா இருக்கட்டும், துணியா இருக்கட்டும், எது நம்ம போட்டோம்னாலும் அது வந்து இவர் கொரியர் சர்வீஸ் மாதிரி யாருக்கு போய் சேரணுமோ, என்ன நம்ம யாகம் பண்றோமோ அவங்க கொண்டு போய் அவர் வந்து சேர்த்துடுவார். ஓகே, அது அவரோட வேலை. சோ அப்ப என்ன சொல்றாரு இதுல, demigods being pleased by sacrifice. பகவான் இப்போ வருண பகவானுக்கு இப்ப நிறைய இடத்துல நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா, மழை காலத்துல மழை இல்லையேன்னு சொல்லிட்டு வருண பகவானுக்கு எல்லாம் வந்து யாகம் பண்ணுவாங்க. பார்த்தா இது மழை ஆரம்பிச்சோம். சோ இந்த மாதிரி எல்லாம் நம்ம பண்ணும்போது என்ன, டெமிகாட்ஸ் சந்தோஷமாரா உங்களுக்கு திருப்தியா இருக்கு. அந்த மாதிரி the demigods being pleased by sacrifices will also please you. அவங்களும் சந்தோஷப்பட்டு உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவார். And thus by cooperation between men and demigods நம்ம பண்ற செயல், நம்ம எல்லாம் ஆர்டினரி மென் தான், அந்த டெமிகாட்ஸ் சந்தோஷப்பட்டு ரெண்டு பேரும் பரஸ்பரமா சந்தோஷப்பட்டு நம்ம அவளுக்கு யஜ்ஞம் பண்ணி அவ வந்து நமக்கு சந்தோஷப்பட்டு திரும்பி அதை இதான் கொடுத்து அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும், ப்ராஸ்பெரிட்டி வில் ரெயின் ஃபார் ஆல். எல்லாம் நல்லா சுபிக்ஷமா எல்லாம் நல்லா வளைஞ்சு மழை இது சொல்லிடுற நேரத்துல மழை வரும், எல்லாம் காத்து மழை எல்லாமே எவ்வளவு வேணுமோ அந்த மாதிரி எல்லாம் புயல் அந்த மாதிரி எல்லாம் எல்லாமே நல்ல இதுல ஏன்னா அவளை நம்ம ப்ளீஸிங்கா வச்சுக்கோம். இது வந்து சைக்கிள் ஆஃப் சாக்ரிஃபைஸ் எப்படி வருது அப்படின்னு பகவான் வந்து இப்ப நிறைய ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் நம்ம படிக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் யார் எழுதினது, பகவான் சொல்லி எழுதினதா இல்ல இப்ப பகவத்கீதை மாதிரி பகவானோடைய வேர்ட்ஸ் தான்.
சோ அதெல்லாம் படிச்சு என்ன பண்ணோம், நம்மளோட வந்து டியூட்டிஸ் பண்ணோம். என்ன டியூட்டிஸ்? உழவர தொழில்னாக்கா அவர் உழவர தொழில் பண்ணோம். நம்மளோட என்ன டியூட்டி உண்டு, வேதாஸ் படிச்சுட்டு நம்ம வந்து நம்ம டியூட்டி பண்ணணும். அந்த மாதிரி டியூட்டி பண்ணி சாக்ரிஃபைஸ், பகவானுக்கு வேண்டி நம்ம ஏதாவது சாக்ரிஃபைஸ் என்னது, யக்ஞம், யாகம், தானம் எல்லாம் வருவாங்க. சோ அந்த மாதிரி நம்ம பண்ணணும். ஃபர்ஸ்ட் என்னது, பகவான் வேதாஸ் படிக்கணும். வேதாஸ் படிச்சு நம்ம வேதாஸ்னா என்னது, ஸ்கிரிப்சரல் ஸ்டடிஸ் படிக்கதான் வேணும். படிக்காம எல்லாம் நம்ம வந்து என்னோட டியூட்டி பண்றேன் அந்த மாதிரி இல்லை. வேதாஸும் படிக்கணும். வேதாஸ்னா என்னது, பகவத்கீதா மாதிரி படிக்கணும். நம்ம டியூட்டியும் பண்ணணும். அண்ட் பகவானுக்கு சாக்ரிஃபைஸ் இந்த மாதிரி யாகம், யக்ஞம், ஸ்லோகம் இந்த மாதிரி எல்லாம் படிக்கும்போது என்ன ஆகும், அவாவா இது மழை வர நேரத்துல மழை வரும், காத்து அடிக்கிற நேரத்துல காத்து இருக்கும். அந்த மாதிரி ரெயின், மழை வருது. இந்த மழை வந்தா என்ன ஆகும், நிறைய விளைச்சல் வரும். நிறைய விளைச்சல் வந்தா வந்து நல்லா சாப்பிடலாம், ஒரு ஃபேமின் இருக்காது. மழை வந்தா தானே இப்படி இருக்கும் இல்லையா, இல்லாட்ட எல்லாம் வறண்டு போய் நம்ம சாப்பிடறதுக்கு இது ஒன்னும் விளைச்சல் வராது, கஷ்டமாயிடும். சோ இது வந்துனாக்கா நல்ல சாப்பாடு நம்ம சமைச்சு சாப்பிடலாம். திரும்பி அது பகவானுக்கு அர்ப்பணிச்சு பகவானை சந்தோஷப்பட்டு திரும்பி பகவானோட வேதால இது வந்து சைக்கிள் ஆஃப் சாக்ரிஃபைஸ். இது ஒன் ஆஃப் த இது அனாலஜி கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட்ல வந்து by performance of yajnas all activities become purified. எப்போ யஜ்ஞா பண்ணும்போது என்ன ஆகுது, எல்லாம் இப்ப இதுக்கு முன்னாடி சொன்னா டெமிகாடு சந்தோஷப்படுவார், நம்ம பண்ணினோங்கிறதுக்கு நமக்கு ஒரு சந்தோஷம். So everything gets purified as it is stated in the Vedas. ஆஹார சுத்தௌ சத்வ சுத்தௌ சத்வ சுத்தௌ த்ருவ ஸ்மிருதி ஸ்மிருதி லம்பே சர்வ கிரந்தினாம் விப்ரமோக்ஷசஹ. அப்படின்னா by performing of yajna one's eatables become sanctified. எங்க போய் முடியறது, நம்ம யஜ்ஞா பண்றதுல இருந்து ஆரம்பிச்சு அந்த சைக்கிள் என்ன வச்சுக்கணும், நம்ம வந்து சாப்பிடுற சாப்பாடு வரைக்கும் அது வந்து சாங்டிஃபைட் ஆயிடும். சாங்டிஃபைட்னா நல்ல இது பகவானோட திவ்ய உணவா அது மாதிரி ஆயிடுறது. பை ஈட்டிங் சாங்டிஃபைட் ஃபுட் ஸ்டஃப் ஒன் இஸ் வெரி எக்ஸிஸ்டன்ஸ் ஃப்ரம் பியூரிஃபை. பை ஈட்டிங் சாங்டிஃபைட் ஃபுட் ஸ்டஃப் ஒன்ஸ் வெரி எக்ஸிஸ்டன்ஸ். நம்ம அந்த மாதிரி பிரசாதம் மாதிரி எல்லாம் சாப்பிடும்போது என்ன ஆகும், நம்ம இருக்கிற நம்ம சித்த சுத்தி சொல்றப்பல நம்ம இருக்கிறதே ஃபுல் பியூரிஃபை ஆயிடுறது. நம்ம இருக்கிறதே பியூரிஃபை நல்ல பக்தி மார்க்கத்துல இருக்கு. பை த பியூரிஃபிகேஷன் ஆகும். நம்ம இருக்கிறதே அந்த மாதிரி பியூரிஃபிகேஷன் என்ன ஆகும், ஃபைனல் டிஷ்யூஸ் இந்த மெமரி பிகம் சாங்டிஃபைட். புத்தி எல்லாமே நல்ல ஃபைனல் டிஷ்யூ. அதனாலதான் நான்வெஜ் எல்லாம் சாப்பிடக்கூடாது. மிருகத்தன்மை தான் வந்துடும். அப்புறம் எதை பார்த்தாலும் பொண்ணு கடிச்சு புடிச்சு அந்த மாதிரி சாப்பிடணும். நல்ல நயமா நல்ல சாத்விக ஃபுட் சாப்பிடும்போது என்ன ஆகும், எல்லாம் நம்ம மைண்ட்ல உள்ள ஃபைன் டிஷ்யூஸ் will also work accordingly. So by purification of existence நம்மளே நல்ல பியூரிஃபை அந்த மாதிரி நம்ம வச்சோம்னா என்ன ஆகும், ஃபைனல் டிஷ்யூஸ் இந்த மெமரி பிகம் sanctified. அது நல்ல இதுல பக்தி இதுல இருக்கும் நல்ல. அண்ட் when memory அப்ப அந்த மாதிரி இது அந்த ஃபைன் டிஷ்யூஸ் இன் மெமரி அந்த மாதிரி என்ன ஆயிடும், மெமரி இஸ் சாங்டிஃபைட். ஒன் கேன் திங்க் ஆஃப் த பாத் ஆஃப் லிபரேஷன். அந்த மாதிரி மைண்ட் இருந்தா தானே நம்ம பகவத்கீதாக்கெல்லாம் அட்டென்ட் பண்ணோன்னே தோணும். ஏன் பாக்கி உள்ளவாளுக்கு தோண மாட்டேங்குது, நம்ம அதான் நினைச்சு பார்ப்போம். நமக்கு தோன்றா போல, ஏன் நம்ம நெய்பருக்கு தோண மாட்டேங்கிறது, ஏன் நம்ம சித்தப்பா பெரியப்பா இல்ல அண்ணா தம்பி நிறைய எக்ஸாம்பிள் நம்ம கொடுக்கலாம். ஓகே, அவங்கள வந்தாலும் ஏன் அதை தவிர வேற யாரும் ஒய்ய வரதில்லை, ஏன்னா அந்த பியூரிஃபிகேஷன் ஆக மாட்டேங்குது. நமக்கு அந்த பியூரிஃபிகேஷன் ஆகுறதுனால்தான் நம்ம வந்து வந்திருக்கோம். So we are all blessed. So when memory is sanctified, one can think of the path of liberation. We are all thinking that only. And all this combined, எல்லாமே இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து வந்ததுன்னா all this combined together lead to Krishna consciousness, the great necessity of present day society. யார் எழுதிருக்க, இது பிரபுபாதா இது வந்து பர்ஃபெக்ட் பிரபுபாதா எழுதினது. அவர் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இருக்காரு, அப்பவே இல்லைன்னா இப்போ இன்னும் வேர்ஸ்டா தான் போயிருக்கு. So we need to bring more people into this. உங்களுக்கு தெரிஞ்சதா தெரியாதவா எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பண்ற இல்ல. நீங்க ஒரு வாட்டி தான் அட்டென்ட் பண்ண. இன்னைக்கு நாங்க ஒரு 2 hours ஒரு எங்க ரிலேட்டிவ் தான் பேசியிருந்தேன். ரொம்ப போர் அடிக்கிறது, ரிட்டையர்ட் அது இதுனா நான் இஸ்கான் சரி பாரு இல்ல எனக்கு அவ்வளவு எல்லாம் பக்தி இல்லை. ஏன்னா முதல்ல யாருக்கும் பக்தி வராது. முள்ள இறங்கி அதுக்குள்ள வந்து பக்தினா நான் எந்த நேரமும் இந்த சப்பட்டை இதெல்லாம் வச்சிருந்து ஹரே கிருஷ்ணா சொல்ல யாரும் சொல்ல, அவளுக்கு அதுதான் பயம். அப்புறம் ஃபுல் டே நான் உட்காந்துட்டேன்னாக்கா இந்த பக்தி மாதிரி அப்படியெல்லாம் சொல்லவே இல்லை. சோ இந்த மாதிரி நமக்கு எப்பெல்லாம் முடியறதோ யாருக்காவது 4 பேருக்கு நம்ம அதை சொல்லி அதுல ஒரு ஆள் வந்து ஜாயின் பண்ணாலே அது பெரிய புண்ணியம். அது வரும் 18 சாப்டர்ல 18.64 பகவானே சொல்றாரு, யாருக்கு நம்ம வந்து எடுத்து உரைக்கிறோமோ, பகவத்கீதாவை பத்தி சொல்றோமோ, பகவத்கீதையில இருக்கிற கண்டென்ட்டை நம்ம யார்ட்டையா சொல்லி அவங்க மனம் திரும்பி அவங்க இந்த பாதையில வந்தா நமக்கு அது போல புண்ணியம் வந்து வேற இல்லையா, ரொம்பவே புண்ணியம். அதுதான் 18 சாப்டர்ல தான் சொல்றேன். ஆனா இது சீக்ரெட், இப்பவே நான் சீக்ரெட் அந்த மாதிரி சொல்லிடுறேன். So it is very good to யாருக்காவது எடுத்து சொல்றது இல்ல பகவத்கீதை சரி நமக்கு அப்படியெல்லாம் அவ்வளவு ஞானம் இல்லப்ப எடுத்து சொல்றதுக்குன்னா ஒண்ணு இல்ல, ஒரு புக் வாங்கி கொடுக்கலாம்.
இல்ல சரி, இப்போ ISKCON சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்லி அவங்க சேர்ந்தா கூட அந்த புண்ணியம் கூட நமக்கு கிடைக்கும். ஸோ சம்திங் வி ஷுட் அவளோட லைஃப்ல கூட அவளுக்கு வந்து லிபரேட் ஆகிறதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் வழி பண்ணி அவளுக்கு சொல்றா போல. ஸோ ஆல் திஸ் கம்பைன் டுகெதர், இந்த மாதிரி எல்லாம் இந்த மாதிரி ஆச்சுன்னா என்ன ஆகும்? டு கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், த கிரேட் நெசசிட்டி ஆஃப் த பிரசன்ட் டே சொசைட்டி. ரொம்ப அவசியம் நமக்கு அந்த மாதிரி இருக்கு. நெக்ஸ்ட் யாரு மாதாஜி? நான் மாதாஜி ராஜலட்சுமி. மாதாஜி படிச்சாங்க இல்லையா? நான் நீங்க படிங்க. படிங்க. इष्टान् भोगान् हि वो देवा दास्यन्ते यज्ञभाविताः तैर्तत् दत्तान् अप्रदायैभ्यो यो भुङ्क्ते स्तेन एव च पल्वेरु एव चः सग इष्टान् भोगान् हि वो देवा दास्यन्ते यज्ञभाविताः तैर्दत्तान् अप्रदायैभ्यो यो भुङ्क्ते स्तेन एव सः. பல்வேறு வாழ்க்கை தேவைகளின் அதிகாரிகளான தேவர்கள் யாகங்களால் திருப்தி அடைந்து உங்களுக்கு வேண்டியவற்றை எல்லாம் அளிக்கின்றனர். இத்தகு அன்பளிப்புகளை பதிலுக்கு அவர்களுக்கு படைக்காமல் அனுபவிப்பவன் நிச்சயமாக திருடனே ஆவான். சோ நம்ம என்ன பண்ணோம்? பகவானுக்கு அர்ப்பணிக்காம நம்ம தின்னோம்னா அதே பெரிய பாவம். என்னெல்லாமோ சாப்பிடுறோம், காலையில டிஃபன் சாப்பிடுறோம், ஏன் அர்ப்பணிச்சுட்டு சாப்பிடலாமே. ஆனா இப்ப பகவானுக்கு அர்ப்பணிக்கணும் என்னது? குளிக்கும். கொஞ்சம் குளிச்சு சுத்தமா உடம்பு சுத்தம், மனசு சுத்தம், கை சுத்தம் எல்லாம் பண்ணிட்டு நம்ம பகவான் காட்டிட்டு அப்புறம் நம்ம தான் சாப்பிட போறோம். இப்ப நான் 2 தோசை பண்ணி பகவான் முன்னாடி வச்சு அவர் என்ன சாப்பிட போறார்? அவர் என்னைக்கு சாப்பிட ஆரம்பிக்கிறோட எல்லாரும் நிறுத்திடுவோம். நம்ம எல்லாருமே நிறுத்திடுவோம் பகவானுக்கு அர்ப்பணிக்கிறதே. ஐயோ அவ்வளவு எல்லாம் மாவு இல்லை என்கிட்ட, அவ்வளவு எல்லாம் சாப்பாடு இல்லைன்னு. ஆனா அவருக்கு அந்த மாதிரி ஜஸ்ட் காட்டி அதை வந்து நம்ம வந்து நைவேத்தியமா எடுத்துக்கிறதுக்கே இவ்வளவு நம்ம வந்து சோம்பேறித்தனமா இருக்கும். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அந்த மாதிரி சாப்பிடுறது அது மகா பாவம். அது வந்து we are as good as thief. இப்போ இதுல என்ன கொடுத்திருக்கு? in charge of the various necessities of life, the demigods being satisfied by the எல்லாம் the demigod இருக்கிறாங்க. அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நம்ம பண்றது இது வேள்விகளா இருக்கட்டும் எல்லாமே அவளை வந்து பிரீத்தி பண்ணி நம்ம இதெல்லாம் பண்றோம். அவளை நல்லா மழை கொடுக்குற நேரத்துல மழை, வெயில் கொடுக்குற நேரத்துல சூரிய பகவான் வெயில் கொடுக்குறாரு, எல்லாம் அவங்களும் திருப்தியா எல்லாம் கொடுக்குறாங்க. சோ நம்ம வந்து யஜ்ஞம் நல்லா திருப்தியா பண்ண அவங்களும் கொடுப்பாங்க. And will supply all necessities to you. But he who enjoys such gifts without offering them, ஆனா நம்ம வந்து நைவேத்தியத்துக்கு ஒண்ணும் பண்ணாம அவங்களுக்குன்னு இல்ல, எல்லாம் கிருஷ்ணாக்கு பண்ணாலே அவங்களுக்கு போறாமலதான். இப்ப செடியில தண்ணி ஊத்தணும்னா இலைக்கு கொஞ்சம் தண்ணி, பூக்கு தண்ணி, அந்த மாதிரி பட்டுக்கு தண்ணி, அந்த மாதிரி ஊத்துறது இல்ல, எல்லாம் கீழதான் மண்ணுக்கு தான் நம்ம போறோம். அது போயிடும். அப்ப நம்ம கிருஷ்ணாக்கு கொடுத்தாலே அந்த டெமிகாட்ஸுக்கு போறா போல நம்ம நினைச்சுக்கலாம். அதனால நம்ம வந்து கிருஷ்ணருக்கு நைவேத்தியம் இதெல்லாம் நமக்கு கிடைச்சிருக்க அழகா எல்லாம் பார்த்து இது பண்ணணும். டெமிகாட்ஸ் நமக்கு கொடுத்துருக்கா. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அது வந்து நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். அது துணியா இருக்கட்டும். இப்ப நம்ம தீபாவளியில எல்லாம் நம்ம பாக்குறோம், தீபாவளிக்கு எல்லாம் துணி என்ன பண்றோம்? பகவானுக்கு முன்னாடி வச்சு அதுக்கு குங்குமம் எல்லாம் எடுத்து பகவான் எல்லாமே எப்போ என்ன வாங்கினாலும் எல்லாம் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணலாமே. இப்போ மொபைல் வாங்கினா மொபைல்லாம் எனக்கு பகவான் போய் அப்படி இல்லை. எல்லாமே வாட் எவர் யூ பை, வாட் எவர் யூ டூ, மேக் அட் ஹோம், என்ன வேணா நம்ம வீட்டுல பண்ணலாம். என்ன புதுசு வேணும் பகவானுக்கு முன்னாடி. சில பேர் வீட்டுல பழக்கமே இருக்கு. நான் எல்லாம் புத்தம் பண்ணிருந்தேன். அந்த காலத்துல சம்பளம் வந்து கவர்ல போட்டு கொடுப்பாங்க. அப்பெல்லாம் செக்கு, இந்த பேங்க் ஃபெசிலிட்டி எல்லாம் இருக்காது. அது இப்படி வந்து சுவாமி முன்னாடி அந்த கவர்ல அவங்க எண்ணிதான் வாங்கியிருப்போம், திரும்பி வீட்டுக்கு வந்து சுவாமி முன்னாடி வச்சுக்கோம். அது ஒரு பழக்கமா நம்ம வச்சுக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி சர்டன் திங்ஸ் நம்ம லைஃப்ல அந்த மாதிரி நினைக்கலாம். ஒன்னு நம்ம வந்து பகவானுக்கு வச்சுட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு இது பண்ணோம்னா என்ன ஆகும்? ஒரு கிராட்டிடியூட், பகவானுக்கு ஒரு தேங்க்ஸ் சொல்ற போல அந்த மாதிரி. சோ அது பண்ணாம நம்ம அதை யூஸ் பண்ணோம்னா நம்ம வந்து பெரிய திருடர். அந்த மாதிரி 3.12 சொல்லியிருக்காரு. புங்தே ஸ்தேன ஏவ சஹ. புங்தே தீஃப். 13 படிப்போம் மாதாஜி. இல்ல படிக்கிறேன் மாதாஜி. யஜ்ஞசிஷ்டாசின சந்தோ முச்யந்தே சர்வ கில்பிஷைஹி புக்ஜதே தேத்வகம் பாபா ஏ பஷ்யந்த்யாத்ம காரணாத். யாகத்திற்காக முதலில் படைக்கப்பட்ட உணவை உண்பதால் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களில் இருந்தும் விடுபடுகிறார்கள். சுய
Hare Krishna. Devotees of the Lord are released from all kinds of sins. நம்ம நைவேத்தியம் பண்ணி அதை சாப்பிட்டோம்னா என்னன்னு இல்லாட்ட ஒன் ஆஃப் த ஸ்லோகா லிஸ்ட்ல கொடுத்திருக்கு 3 hours நம்ம சமையல் பண்ணியாச்சுன்னா 3 hours சாப்பிடணும். இல்லாட்டா அதுல கிருமி எல்லாம் வந்து அது வந்து பாய்சன் ஆகிறதுக்கு சான்ஸ் இல்லை. அது கட்டு போயாச்சுன்னு தான் அர்த்தமா. வந்து நம்ம ஃப்ரிட்ஜ்ல வைக்கிறோம், திருப்பி ரீஹீட் பண்றோம், அவன்ல வைக்கிறோம், எல்லாம் நம்ம பண்றோம். நம்ம ஏமாத்து வித்தியெல்லாம் நம்ம எல்லாம் படிச்சுட்டாச்சு. ஏன்னா இது போலதான் கேட்ஜெட்ஸ் வாங்கியிருப்போமே. பட் அந்த காலத்துல பகவான் இந்த சொல்ற அந்த டைம்ல எல்லாம் ஃப்ரிட்ஜும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது இல்லையா. இந்த 3 hours நீங்க சமைக்கிறது தான் பியூரிஃபை. அதுதான் வந்து சாங்டிஃபைடா இருக்கும். ஆனா எப்படி இப்போ ஏகாதசி போது நம்ம ஒரு கோயில் போனோம்னா ஒரு இது கொடுப்பா, பிரசாதம் கொடுப்பா. அன்னைக்கு நம்ம வந்து இது சாப்பிடக்கூடாது, என்னது கிரெயின் சாப்பிடக்கூடாது. அவன் என்னவோ கொடுத்துருக்கான். அதுல வந்து பாயசம் வச்சுக்கலாமே, பாயசம் சாதம் எல்லாம் இருக்கும் இல்லையா. ஆனா என்ன பண்றது, அது எப்படி நம்ம யூஸ் பண்ண வேண்டாம்னு சொல்ல முடியாது. பிரசாதம் கண்ணில் ஊத்திட்டு அது வைக்கலாமா, அது வந்து சேஃபா ஃப்ரிட்ஜில் வச்சு அடுத்த நாள் சாப்பிட்டாலும் ஒண்ணும். அப்போ அதுல இருந்து என்ன அர்த்தம்னாக்கா, வீட்டிலேயே நம்ம வந்து உணவை வந்து நம்ம பகவானுக்கு வந்து நைவேத்தியம் பண்ணியாச்சுன்னா that will stay long. அதெல்லாம் கட்டு போறதுனாக்கா பாலம் தான் கட்டு போறது, எல்லாம் கட்டு போகும். ஆனா சாங்டிஃபைட் இஸ் டிஃபரெண்ட், பிசிக்கலி கட்டு போறது டிஃபரெண்ட். ஆனா சாங்டிஃபைட் அது வந்து பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணியாச்சு. சோ நம்ம வந்து ராத்திரி எடுத்தனாலும் அது ஒன்றும் தப்பு கிடையாது. இல்லாட்டி it is not allowed. So the devotees of the Lord are released from all kinds of sin because they eat food which is offered first for sacrifice. First பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிடுறதுனால எல்லா பாவங்கள்ல இருந்து நம்ம முக்தி ஆயிடும். சோ நம்ம இனிமேல இருந்து என்ன பண்ணாலும் சரி, புதுசா ஏதாவது பண்ணலாம். இப்ப காலையில பண்ணது நம்ம ஆஃபர் பண்ணியாச்சு, அதேதான் இப்ப ராத்திரி சாப்பிட போறோம்னா அதை திரும்பி ஆஃபர் பண்ண வேண்டிய அவசியம். பட் நம்ம என்ன புதுசு பண்ணாலும் எச்ச பார்க்காம நம்ம அதுக்கு இப்ப சாயந்தரம் எல்லாம் குடிக்க முடியுமா, வேண்டாம். அட்லீஸ்ட் நம்ம அது மனசு தூய்மையா வச்சுட்டு பகவானுக்கு ஆஃபர் பண்ணி, பால் தான் காய்ச்சணும். இப்ப சாயந்தரம் காஃபி எல்லாம் குடிக்கிறீங்களா தெரியாது, வாட்டவர் பால் குடிக்கிறீங்களோ அது வந்து நம்ம பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அதை எப்படி பால் வந்து பகவான் சின்ன கிண்ணத்தை போட்டு ஆஃபர் பண்ணிட்டு அப்புறம் எல்லாம் எடுத்துனோம்னாக்கா that will be sanctified. So first offer sacrifice பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிட்டோம்னாக்கா we will be relieved from எல்லா பாவ செயல்ல இருந்து நம்ம முக்தி ஆயிடும். Others who prepare food for personal sense enjoyment, இல்ல எனக்கு சாப்பிடணும் மத்தியான நேரம், இவன் மத்தியானம் கூட ஏதாவது குருஜிஸ் எல்லாம் சொல்றாங்களே விளக்கேத்தணும் நைவேத்தியம், இந்த மாதிரி எல்லாம் ஒண்ணும் கிடையாது. சும்மா பகவானுக்கு முன்னாடி வைங்க. மத்தியான நேரம் 2 மணி 3 மணிக்கு தான் நான் சமைக்கிறேன், அந்த மாதிரி எல்லாம் நோ ப்ராப்ளம். இல்ல ராத்திரி நம்ம வேலைக்கு போயிட்டு வந்தப்பறம் 11 மணி ஆயிடுறது சமைக்கிறதுக்கு, அப்ப எப்படி நான் விளக்கேத்த வேண்டாம், விளக்கேத்து சொல்லல. அந்த டைம் ஒன்லி பகவானுக்கு முன்னாடி வச்சு ஒரு கும்பிட போட்டு பகவானை ஆஃபர் பண்றேன். ஏதோ ஒரு 2 ஸ்லோகம் தெரிஞ்சுன்னா அதை சொல்லி இல்லை ஒரு 2 minutes இருந்து அப்புறம் எடுத்தோம்னா போறோம். பாவனை தான், நம்ம வந்து பாவமா அந்த பகவானுக்கு ஆஃபர் பண்றோம். அந்த மாதிரி பாவனை கட்டினாலே அது மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருந்தாலே it will be sanctified. So அந்த மாதிரி others who prepare food for only person, சமைக்கிறேன் என்னோட டேஸ்ட் வேண்டி பகவானுக்கு எல்லாம் ஆஃபர் பண்ண, அந்த மாதிரி பண்றவங்க என்னது பர்சனல் சென்ஸ் என்ஜாய்மெண்ட்டுக்கு அந்த மாதிரி பண்ணானாக்கா they eat only sin. அவங்க வந்து பாவ செயல் தான் பண்ணி பாவத்தை தான் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு 13ல கொடுத்தாங்க. ஓகே 14 படிங்க மாதாஜி. கல்பனா மாதாஜி ஹெல்ப் வேணுமா? கல்பனா மாதாஜி. மாதாஜி. அன்னாத் பவந்தி பூதானி अन्नात् भवन्ति भूतानि पर्जन्यात् अन्न संभवः यज्ञात् भवति पर्जन्यो यज्ञ कर्म समुद्भवः One of the important shlokas, 108 எடுத்திருக்கார் பிரபுபாதா. full 700ல இருந்து 108 important எடுத்திருக்கார். அதுல 3.14 is one of the important shlokas. சொல்லுங்க மீனிங் பண்ணுங்க. இப்போ மீனிங் இல்ல இல்லையா உங்ககிட்ட? இருக்கு மாதாஜி, படிக்கிறேன். துர்கா புக் இருக்கு. மழையால் தோற்றுவிக்கப்படும் தானியங்களால் எல்லா ஜீவன்களிலும் உடல்களும் வாழ்கின்றன. யாகத்தால் மழையும் விதிக்கப்பட்ட கடமைகளால் யாகமும் உண்டாக்கப்படுகிறது. இது வந்து அன்னான்னா என்னது? அன்னம். நம்ம தமிழ்ல சொல்ற அதேதான். பவந்தி உற்பத்தி என்ன வருது? அன்னாத் பவந்தி. ஆல் லிவிங் பாடிஸ் சப்சிஸ்ட் ஆன் ஃபுட். எல்லா உயிர் வாழிகளும் ஒரு எறும்புல இருந்து ஆனையில இருந்து சாப்பாடு தேடின்னு தான் போகும். நம்மளே அப்படித்தானே இல்லையா? பிறந்த குழந்தையும் அழுதுன்னு இருக்கும், என்னது பால் கரும். சோ நம்ம எல்லாம் எதை டிபெண்ட் பண்ணிட்டு இருக்கோம்? சாப்பாட்டுக்கு டிபெண்ட் பண்ணணும். சாப்பிடறதுக்கு வந்து நம்ம உடம்பு வந்திருக்கு. சோ சாப்பிட்டாதான் அந்த உடம்ப வந்து தேக்க முடியும். All living bodies subsist on food grains which are produced from rains. Parjanya இது rain. Parjanyat anna sambhava. எப்படி சம்பவிக்கும்? அன்னம் எப்படி வரும்?
பர்ஜன்யா ரெயின் வந்தாதான் அன்னமே நமக்கு கிடைக்கும். அப்பதான் இது க்ரோ ஆகும். Rains are produced by performance of யக்ஞா. ஆனா ரெயின் எப்படி வரும்? நம்ம யக்ஞம் எல்லாம் பண்ணாம பகவானுக்கு எல்லாம் இதெல்லாம் பண்ணாங்கன்னாக்கா அது வருண பகவான் ரொம்ப சந்தோஷப்பட்டு போறாங்க. நீங்க எனக்கு வேண்டி என்ன பத்தி நீ கவனிக்காம இருக்க இல்லையா, அப்ப நானும் வருண பகவான் சொல்றேன், நானும் வந்து ரெயின் போட மாட்டேன், ரெயினா வந்து பொழிய மாட்டேன் அப்படிங்கிற. அதனால நமக்கு வந்து யக்ஞம் எங்கெல்லாம் யக்ஞம் நடக்கிறதோ அங்கெல்லாம் நம்ம பங்கேற்கணும். நம்மளால முடியல ஒரு 10 ரூபாய் 100 ரூபாய் எதையாவது கொடுத்து நம்ம காணிக்க அதை செலுத்தி எல்லாம் நல்லா இருக்கும். லோகம் சுபிக்ஷமா இருந்தாலும் நம்மளும் நல்லா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி எண்ணிண்டு நம்ம அதுல எல்லாம் பெர்ஃபார்மன்ஸ்ல எல்லாம் நம்ம we should participate. Rains are produced by performance of yajna, that is sacrifice, and yajna is born out of prescribed duty. அப்ப yajna எப்படி பண்றோம்? Prescribed duties, that is the scriptural studies எல்லாம் படிச்சு அதெல்லாம் தெரிஞ்சனாதான் நம்ம வந்து யஜ்ஞாவே பண்ண முடியும். யஜ்ஞா பண்ணினா மழை வரும், மழை வந்தா கிரெயின்ஸ் வளரும், கிரெயின்ஸ் இருந்ததுன்னா பகவானுக்கு ஆஃபர் பண்ணி நம்ம சாப்பிடுறது. இன்னும் நம்ம எல்லாம் we are all subsisting on. நம்ம வந்து சாப்பாடு இல்லாமல நம்மளால இருக்க முடியாது. நாக்குக்கு வேண்டி இல்லைனாலும் கொஞ்சம் நம்ம உடம்ப தேத்துறதுக்கு நமக்கு வந்து சாப்பிடணும். இட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. 3.15 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் யாரு? பிரபுஜி இருக்கீங்களா? படிக்கிறேன் மாதாஜி, படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. கர்ம பிரமோத்ய பவம் வித்தி பிரம்மாச்சர சமுத்பவம் தஸ்மாத் சர்வகதம் பிரம்மம் நித்யம் யஜ்ஞே பிரதிஷ்டதம். பொருள்: விதிக்கப்பட்ட கடமைகள் வேதங்களை அடிப்படையாக கொண்டவை. வேதங்கள் நேரடியாக முழுமுதற் கடவுளிடமிருந்து தோன்றியவை. எனவே எங்கும் பரவியுள்ள முழுமுதற் கடவுள் எல்லா யாகங்களிலும் நித்தியமாக வீற்றுள்ளார். So regulated activities என்னெல்லாம் இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா? regulated activities எப்படி வந்து யஜ்ஞா பண்ணணும், யஜ்ஞா எப்படி பண்ண முடியும்? scriptural knowledge. So regulated activities are prescribed in the Vedas. வேதாஸ்ல எழுதிருக்கு எப்படி எல்லாம் பண்ணணும் அப்படின்னு. And the Vedas are directly manifested from the supreme personality of God. வேதா கண்ணை மூடி நம்ம நம்பணும். ஏன்னா அதுதான் நமக்கு வந்து காஸ்பெல் இவாள கொஸ்டின்ஸ்ல எல்லாம் இருக்கு. 10 commandments அவன் கொஸ்டினே கேட்க முடியாது. அதுபோல நமக்கும் வேதாங்கிறது ஒரு பேஸ். அதுல என்ன கொடுத்துருக்கோ அது போல நம்ம நடக்கலாம். சோ அது ஏன் அது வந்து பகவானே எழுதினதுதான். பகவான் சொல்லி இது ஸ்ருதி, அவர் எழுதினதுல அதெல்லாம் ஸ்ருதி. அந்த ரிஷி முனியெல்லாம் எழுதியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த காதோட ஸ்ருதினா என்னது? காதால் கேட்டு அவங்க எழுதினது. பகவான் சொல்லி அவங்க காதால் கேட்டு எழுதினது. Consequently, the all-pervading transcendence is eternally situated in the acts of sacrifice. அதனால எல்லாமே நம்ம transcendence என்னது? அந்த வேர்ட் என்ன சொன்னீங்க? இது ஆழ்நிலை, அந்த ஒரு காட்லி இது வருது. எப்படி வரும்? இட்டர்னலி சிச்சுவேட்டட் இந்த ஆக்ட். அது எப்படி இருக்கும்? நமக்கு சாக்ரிஃபைஸ் நிறைய பகவானுக்கு நல்ல பக்தி காரணம் பண்ணி நிறைய யாகங்கள் பண்ணின்னு இருந்தாதான் நமக்கு வந்து அந்த டிரான்சென்டென்டல் நாலேஜ் இருக்கும். ஸோ நம்ம வந்து அது வந்து எல்லாம் வேதாஸ்ல கொடுத்துருக்கு. அந்த வேதாஸ் எப்படி இருக்கு? வேதாஸ் எழுதினது as God has said it has been written. I mean, I think இந்த இன்னும் 2 ஸ்லைட்ல நம்ம முடிச்சுடலாம். ஓகே, யா 33.16 படிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. ஏவம் பிரவர்த்திதம் சக்ரம் நானுவர்த்தயதிஹய அகாயுர் இந்திரியா ராமோ மோகம் பார்த்த சஜீவதி. எனது அன்பு அர்ஜுனா, வேதங்களில் விதிக்கப்பட்டுள்ள இத்தகைய யாக சக்கரத்தை இம்மனித வாழ்வில் கடைபிடிக்காதவன் முற்றிலும் பாவகரமான வாழ்க்கை வாழ்கிறான். புலன்களின் திருப்திக்காக மட்டும் வாழ்பவனின் வாழ்வு பலனற்றதாகும். என்ன சொல்றார் அர்ஜுனா? one who does not follow in human life. இதெல்லாம் நான் சொல்றேன், ஆனா இதெல்லாம் ஃபாலோ பண்ணாம the cycle of one who does not follow in human life. Human life தான் இந்த human life தானே சொல்ல முடியும். ஒரு கற்பமூச்சிக்கும் ஒரு பல்லிக்கும் என்ன சொல்ல முடியுமா? அவளை எல்லாம் முடியாது. ஹியூமன் மைக்கு ஹியூமன் பீயிங்க்கு மூளை இருக்கு, அதனால சொல்றாங்க. So one who does not follow in human life the cycle of sacrifice thus established by the Vedas certainly leads a life full of sin. அந்த மாதிரி நம்ம மூளை இருக்கு, நல்ல ஹியூமன் பீயிங்கா நம்ம பிறந்திருக்கோம், மனுஷ ஜென்மம் இருக்கிறதுனால புரிஞ்சுக்கிற தகுதி இருக்கு. இதெல்லாம் நான் சொல்றேன், புரிஞ்சுக்கிறீங்க. அப்போ இதெல்லாம் ஃபாலோ பண்ணலன்னா, வேதாஸ் கொடுத்துருக்கு, இதெல்லாம் ஃபாலோ பண்ணலன்னா நீ வந்து ஃபுல் சின் எல்லாம் அந்த பாவ செயல் தான் பண்றேன்னு அர்த்தம். Living only for the satisfaction of the senses, such a person lives in vain. ஒன்னும் யூஸ் இல்லை. அந்த மாதிரி இருந்த ஒன்னும் பிரயோஜனம் இல்லைன்னா அப்படின்னா என்னது? புரிஞ்சாச்சு. அடுத்த ஜென்மம் உனக்கு இந்த மனுஷ ஜென்மம் கொடுத்து உனக்கு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா நீ நல்லா
பண்ணுவ, பகவான் வேண்டி பண்ணுவ, வேதாஸ்லாம் படிப்ப, இன்னும் முன்னுக்கு போவான் பார்த்தனா உனக்கு யூஸ் இல்ல. யூ ஆர் ஜஸ்ட் அகைன் லிவிங் அஸ் அனிமல் லைஃப். அப்ப நான் அடுத்த ஜென்மம் உனக்கு எதுக்கு ஹியூமன் லைஃப் கொடுக்கணும், நீ அனிமலாவே கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அனிமல் லைஃபே கொடுத்துருவாரு. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இப்ப இருக்கிற ஹியூமன் லைஃப நம்ம நல்லா பாதுகாத்து we should try to upgrade ourselves. லாஸ்ட் ஸ்லைட்ல நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். It will be the end of today's section 4ல 3.17 to 35 வந்து நிஷ்காம கர்ம யோகா டு செட் கரெக்ட் எக்ஸாம்பிள். எப்படி பண்ணணும் நிஷ்காம கர்ம யோகா, எப்படி பண்ணணும். அது நிஷ்காம கர்ம யோகி மே கன்க்ளூட் என்ன சொல்றாங்க, ஒரு நிஷ்காம கர்ம யோகினா யாரு, யாரு அந்த மாதிரி எனக்கு வேண்டி இல்ல பகவானுக்கு வேண்டி பண்றேன் அப்படின்னு நினைச்சு பண்றவங்களுக்கு நிஷ்காம கர்ம யோகி அப்படின்னு பேரு. அவன் என்ன சொல்றான், மை பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ் ஆர் மென்ட் டு பிரிங் மெட்டீரியல் ரிவார்ட். நான் வந்து என்ன டியூட்டி என்னோட பண்ணாலும் எனக்கு வந்து ரிவார்டு கிடைக்கும். இப்ப நல்லா சமைச்சேன்னா நான் ஒன்னும் எதிர்பார்க்கல, ஆனா பகவான் படி நினைச்சேன் பண்ணினேன். ரிவார்டு என்ன வரும், அப்பா சொல்லுவார் ரொம்ப என்ன பண்ணிருக்கியே, பிரதர்ஸோ சிஸ்டர்ஸோ வீட்டுல உள்ள நன்னா இருக்கேன்பா, புகழ்ச்சி எல்லாம் வரும் நமக்கு. பட் ஐ டு நாட் ஹேவ் எனி மெட்டீரியல் டிசைர். நான் அதை வந்து எதிர்பார்க்கவே இல்லை. எதிர்பார்க்கலைன்னா நான் பகவான் வேண்டி பண்ணிருக்கேன், நான் இவளோட பெருமைக்கு வேண்டி நான் பண்ணவே இல்லை இந்த ஸ்லைட். பட் ஐ டு நாட் ஹேவ் எனி. நான் வந்து எக்ஸாம்பிளோட காட்டுறேன். ஆக்சுவலி பகவான் அது சமையலை பத்தி எல்லாம் குறிக்கல, நான் வந்து நம்ம லைஃப்ல நம்ம எப்படி எடுத்துக்கணும் அதை வச்சு நான் சொல்றேன். So my prescribed duties are meant to bring material reward, but I do not have any material desire in this life, nor do I desire. நான் ஆசையும் படுறதில்ல ஸ்வர்கலோகம். என்னது நான் நல்லா பண்ணோம், நல்ல வந்து புண்ணியம் கிடைக்கணும், நல்லா ஸ்வர்கத்துக்கு நான் அந்த மாதிரி ஒன்னத்துக்கும் ஆசைப்படல. புண்ணியமா புண்ணியம், பாவமா பாவத்தை வரப்போறதுல என்ன பகவான் நினைச்சு நம்ம பண்றோம். ஆனா எனக்கு வருமா வராதான்னு அந்த ஆங்ஸைட்டிலையும் நான் இருக்க மாட்டேன். ஐ நோ ஐ எம் நாட் திஸ் பாடி. நான் எனக்கு நல்லா தெரியும் நான் இந்த பாடி இல்ல, உள்ள ஆத்மா. அந்த ஆத்மாக்கு அங்க போகணும், ஸ்வர்க இது கோலோக விருந்தாவன் போகணும். அதனால நீங்க திரும்பி இந்த உழண்டு திரும்பி வேற ரூபம் எடுத்துட்டு வேற ஜென்மா எடுத்துன்னு எனக்கு பண்ண வேண்டாம். அது எனக்கு நல்லா கிளியரா தெரியும். யார் இது சொல்றா, கர்ம இது நிஷ்காம கர்ம யோகி அவ அந்த மாதிரி நினைச்சுக்கிறாங்க. சோ வை ஷுட் ஐ நீட் டு பெர்ஃபார்ம் மை பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ். நான் இந்த மாதிரி இருக்கிறதுனால நான் எப்படி பண்ணாலும் இது என்னது, நான் ஸ்வர்கலோகா போறதுக்கு கூட எனக்கு ஆசை இல்லை. நான் வந்து பாடி இல்லை, நான் வந்து ஆத்மா தான். அப்ப நான் ஏன் என்னோட வந்து பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ் நான் ஏன் பண்ணணும் அப்படின்னு கேட்கிறார். இந்த ஃபாலோயிங் வெர்சஸ் 17 to 32 கிருஷ்ணா அதையும் இது நிஷ்காம கர்ம யோகிக்கு அந்த மாதிரி டவுட் இருந்தாலும் அதையும் நிவர்த்தி பண்றதுக்கு பகவான் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. இதுல 17ல இருந்து 35, அதுல வந்து 32, சாரி இங்க 32 கொடுத்துருக்கு. கிருஷ்ணா எக்ஸ்பிளைன்ஸ் why one freed from material desires should nevertheless perform his duty. உனக்கு ஆசை இல்ல கரெக்ட், இருந்தாலும் உனக்கு வந்து அவ என்ன சொன்னாலும் உனக்கு இது இல்ல, உனக்கு வந்து என்னது ஸ்வர்கலோகம் வேண்டாம், இருந்தாலும் உனக்கு வந்து பிரிஸ்கிரைப் டியூட்டி நீ பண்ணதான் வேணும்னு அவர் பரிந்துரைக்கிறார். இதுல 17-32 அது வந்து நம்ம நாளைக்கு பண்ணலாம். அவர் 18-26 என்ன சொல்றார், ஆன்சர் டு அர்ஜுனாஸ் ஆர்குமெண்ட், டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் ஃபேமிலி டைனாஸ்டி. அது இறந்து போச்சுனாக்கா அந்த ஃபேமிலி டைனாஸ்டி குலம் நாசமாயிடுறது, அதை பத்தியும் அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றார். சோ லெட் அஸ் ஸ்டாப் ஹியர். நாளைக்கு பாதியை விட கம்மியா தான் இருக்கு. we will take. Okay, stop. போல் ஹரிபோல் படிச்சுட்டோம் இல்லையா, இன்னும் எத்தனை நிமிஷம் ஆயாச்சு, 8 மணி ஆயிடுச்சு. பட் வேற ஏதாவது நம்ம பார்க்கலாம். சிம்பிள் பஜன் பண்ணிட்டு மத்தாஜி செகண்ட் சாப்டர் क्विज ஆன்சர் பண்ணிட்டோம் மத்தாஜி. வெரி குட். எல்லாரும் பண்ணிட்டீங்களா? பண்ணியாச்சு மாதாஜி. ஒன்றும் கஷ்டமா இல்ல இல்லையா? இல்ல மாதாஜி. கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் அப்புறம் உங்களுக்கு அந்த ஆன்சர் அதை கிளிக் பண்ணா ஆன்சர் தெரிஞ்சிடும். ஓகே, அதனால ஒன்றும் புரியது இல்ல. அண்ட் மன்மூர்த்தி நான் இது கேட்டேன், எல்லாம் ரொம்ப கல்பனா மாதாஜி எல்லாம் நீங்க பண்ணவே இல்லையா, அப்ளை பண்ணவே இல்லை. நீங்க அதெல்லாம் ஃபில்அப் பண்ணாதான் எங்களுக்கு ஃபீட்பேக் கிடைக்கும். அவர் பிரபுஜி அதெல்லாம் வச்சு எங்களுக்கு ஒரு மீட்டிங் கூடி இந்த மாதிரி டிவோட்டிஸ் எல்லாம் எழுதியிருக்காங்க, அதெல்லாம் ஃபில் பண்ணிருக்காங்க. ஸோ நீங்க எங்களுக்கு எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும் டு டூ சர்வீஸ். ஸோ நீங்களும் இந்த சர்வீஸ் பண்ண வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் சர்வீஸ் பண்ணணும் இஸ் கிரேட் திங். ஏன்னா டிவோட்டிஸை பிரீத்தி பண்றா போல, அவங்கள சந்தோஷிப்பிக்கிறா போல நம்ம வந்து இது பண்ணணும். ஸோ எங்களோட வேலை வந்து நல்லா பண்ணணும்னு சொல்லிட்டு தான் அந்த சர்வே ஃபார்ம் வந்து கொடுத்தது. இன்னும் யாரு பண்ணல என்ன சர்வே ஃபார்ம் ஃபில் பண்ணாம? கல்பனா 2 கல்பனா மாதாஜியும் பண்ணலன்னு நினைக்கிறேன். பபிதா மாதாஜி நீங்களும் பண்ணல. சாவித்ரி மாதாஜி பேர் பார்க்கலனா சர்வே ஃபார்ம் டெய்லியே சப்மிட் பண்ணணுமா மாதாஜி? இல்ல ஒன் டைம் அது பண்ணிட்டேன் மாதாஜி. ஒன் டைம் எழுதவே இல்லை. நான் டெய்லி போடுறது வெரி இது. நான் தான் தமிழ்ல அதனால தான் எழுதினேன். அது வந்து அதுக்கு சாதனா ஃபார்ம். சாதனை நீங்க என்ன சாதனை
அது கூகுள் ஃபார்ம்ல சாதனா ஃபார்ம் வந்து கூகுள் ஃபார்ம். கூகுள் ஃபார்ம். ஆமா ஆமா கூகுள் ஃபார்ம். சாதனா ஃபார்ம் கூகுள் ஃபார்ம் டெய்லி. அந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து